Dear students, good morning to all of you. I am happy to welcome all of you for this Anja campus. I am Dr. M. Selvakumar, Dean, Curriculum Development Cell of Anjak. In this orientation program, I am going to tell you some important aspects regard with the curriculum development, examinations pattern, that is internal and external examination and its composition, and something about the research facilities in our college. And in the first point, there is a curriculum development. You know that our college is an autonomous college. Okay, here we framed our own syllabus for our program through the Board of Studies and the academic councils. Okay, here we consider our requirements in preparing the syllabus for our students for our programs. Here for carry out the curriculum development process, here we have a curriculum development cell. It is headed by our principal as a chairman, myself as a dean, and here we have a deputy deans and representative members from every department, both UG and PG. Okay. Therefore, through the curriculum development cell, here we prepare the syllabus by the departments, and the same thing is passed by the Board of Studies and the academic councils. Okay, then next one is the examinations pattern. Here you have to get the minimum of 50% marks in all the examinations for the different courses of your programs, and you have to here you have been evaluated for 100 marks. Out of the 100, you have to get 50% marks for get a pass in the particular course. Okay, and here you have been evaluated as internal and external. In the internal pattern of examinations, we followed the CIA, Continuous Internal Assessment System. Under this system, here you have to write 3 examination, 2 cycle test for 30 marks, and 1 model examinations. Okay, and all these 3 examinations, here we take the average of best 2, that will be awarded as a there is an internal test mark, and here you have a quiz, that is a 3 quizzes, average of the best 2 is taken as the quiz mark. Here the quiz is conducted for the 5 marks, and another 5 marks for assignment, and another 10 marks for the seminar. Therefore, in total, here you have been evaluated for the CIA in total of the 50 marks. Okay, here there is no minimum pass mark for the internal examinations. And regard with the external examinations, here you have been evaluated for the 50 marks as a external terminal examinations. Out of these external terminal examinations, you should get the minimum of the 40% marks, that is 23 marks out of the 50. Okay, and the remaining 27 marks you should get from the internal examination. Therefore, in total, in aggregate, you should get the 50% marks in the course to pass a particular course. Okay. And regard with the research, most of the PG departments in our college are approved by, are recognized by the research center by the Madurai Kamaraj University. Okay, all the research facilities are available here. Okay, therefore here after completing your PG program, here you have to join as a research scholar for the PhD program, and you complete your research program successfully in our campus. Okay, once again I welcome all of you. Okay, and enjoy the campus. Thank you. Dear students, welcome to INR Janakiammal College. I am Dr. S. Saravanan, Dean of Academic Cell PG. Now I am going to highlight you the design of the postgraduate program at Anja College. In our college, there are 14
degree programs offered by the postgraduate departments. So in the 14 PG programs la pathinga major classification appadina MA, MSc and MCOM. Indha mari three major classifications irukku. In the postgraduate degree programs la enna enna components irukku, நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க இந்த ரெண்டு டூ இயர்ஸில் அப்படிங்கிறது தான் இப்போ வந்து உங்களுக்கு நான் ஹைலைட் பண்ண போகிறேன். ஸோ மேஜர் காம்பனண்ட் இந்த போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி ப்ரோக்ராமில் என்ன அப்படின்னா கோர் கோர்சஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த கோர் கோர்சஸ் வந்து ஒரு பெரும்பாலும் ஒரு ப்ரோக்ராமில் 12 to 15 கோர்சஸ் வந்து இருக்கும். இதுதான் வந்து மேஜர் காம்பனண்ட் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மேஜர் காம்பனண்ட்டில் வந்து எய்தர் தியரியாகவும் இருக்கும் அண்டு ப்ராக்டிக்கல் கோர்ஸாகவும் உங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த கோர் கோர்ஸஸில் வந்து நீங்கள் எந்த டிபார்ட்மெண்ட்டில் செலக்ட் பண்ணியிருக்கீங்களோ அந்த டிபார்ட்மெண்ட்டு ஸ்பெசிஃபிக்காக உங்களுக்கு வந்து நாலெட்ஜ் வந்து என்ன செய்யும் அக்யூர் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த கோர் கோர்ஸஸ் மூலமாக ஸோ இந்த கோர் கோர்ஸஸில் வந்து பார்த்தீங்கன்னா தியரி அண்டு ப்ராக்டிக்கல் கோர்ஸஸ் தவிர இன்டர்ன்ஷிப், இண்டஸ்ட்ரியல் மாடியூல் அண்டு ப்ராஜெக்ட் அண்ட் வைவாவோஸ் இந்த காம்போனன்ட்ஸும் வந்து கோர் கோர்சஸில் வரக்கூடிய ஒன்று தான். அப்பார்ட் ஃப்ரம் திஸ் கோர் கோர்சஸ் வி ஹாவ் எலக்டிவ் கோர்சஸ் ஆல்சோ. இந்த எலக்டிவ் கோர்சஸ் தவிர நம்ம வந்து ஸ்கில் என்ஹான்ஸ்மெண்ட் கோர்ஸ், எபிலிட்டி என்ஹான்ஸ்மெண்ட் கம்பல்சரி கோர்ஸ், அதுக்கப்புறம் எக்ஸ்டென்ஷன் ஆக்டிவிட்டி, இந்த மாதிரி காம்போனன்ட்ஸ்லாம் நம்ம வச்சுருக்கோம். ஒவ்வொரு காம்போனண்ட்டுக்கும் கிரெடிட்ஸ் வந்து அலாட்மெண்ட் பண்ணியிருப்போம். ஸோ டோட்டலாக வந்து ஒரு ஸ்டூடெண்ட் பிஜி ப்ரோக்ராம் முடிக்கும்போது 91 கிரெடிட்ஸ் வந்து என்ன செஞ்சுக்கணும், ஏர்ன் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம் டு கெட் எ டிகிரி. ஸோ இப்போ ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து பார்ப்போம் என்னென்ன காம்போனன்ட்ஸ் அப்படிங்கிறத. இந்த கோர் கோர்சஸில் வந்து டிசிப்ளினரி நாலேஜ் வந்து இம்ப்ரூவ் ஆகும் அப்படின்னு சொன்னேன். ஸோ இந்த டிசிப்ளினரி நாலேஜ் வந்து தியரி அண்ட் ப்ராக்டிக்கல் கோர்சஸாக இருக்கிறது இருக்கும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த தியரி அண்ட் ப்ராக்டிக்கல் கோர்சஸ் தவிர இன்டர்ன்ஷிப் அப்படின்னு ஒன்று சொல்கிறோம். இந்த இன்டர்ன்ஷிப் அப்படிங்கிறது வந்து எதுக்காக அப்படின்னா ஒரு ரியல் ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு வந்து கொடுக்கறதுக்காக இந்த இன்டர்ன்ஷிப் வந்து ஆஃபர் பண்ணுறோம். இது நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு இண்டஸ்ட்ரியல் ட்ரைனிங் மூலமாக நீங்கள் வந்து ரியல் ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கெயின் பண்ணணும். இது வந்து இண்டஸ்ட்ரியல் ட்ரைனிங்காக இருக்கலாம் அல்லது ஒரு ரிசர்ச் இன்ஸ்டிடியூஷனில் நீங்கள் வந்து என்ன செய்யலாம் ஒரு ட்ரைனிங் வந்து போகலாம். இந்த ட்ரைனிங் வந்து மினிமம் ஒரு 15 டேஸுக்கு வந்து நீங்கள் வந்து பண்ண வேண்டியிருக்கும். இந்த 15 டேஸ் ட்ரைனிங் வந்து நீங்கள் எப்போ பண்ணணும் அப்படின்னா டியூரிங் த வெக்கேஷன் பீரியட். நம்ம காலேஜில் ஒவ்வொரு செமஸ்டருக்கும் இடையில வெக்கேஷன் பீரியட் இருக்கும். அந்த வெக்கேஷன் பீரியடில் நீங்கள் வந்து என்ன செய்யலாம் இந்த ட்ரைனிங் ப்ரோக்ராம் வந்து அட்டன் பண்ணலாம். எய்தர் இந்த ஆட் செமஸ்டர் ஆர் இந்த ஈவன் செமஸ்டர். பட் இது வந்து ஃபஸ்ட் இயர்லேயே நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ண வேண்டியது இருக்கும். சரிங்களா. இதை தவிர இண்டஸ்ட்ரி மாடியூல் கோர்ஸ் அப்படின்னு ஒன்று நம்ம காம்போனண்ட்டாக ஒன் ஆஃப் த காம்போனண்ட்டாக வச்சுருக்கோம். இந்த இண்டஸ்ட்ரி மாடியூல் கோர்ஸ் வந்து இண்டஸ்ட்ரி அண்டு ரிசர்ச் இன்ஸ்டியூட் கொலாபரேஷனில் உங்களுக்கு நடத்தக்கூடிய ஒரு கோர்ஸு. இந்த கோர்ஸில் வந்து ஒரு எக்ஸ்பர்ட் வந்து இண்டஸ்ட்ரியிலேருந்து வந்து உங்களுக்கு ஒரு கைடன்ஸ் மாதிரி ஒன்று கொடுப்பாங்க. அண்டு இந்த கோர்ஸ் மூலமாக இண்டஸ்ட்ரி ரெடினஸ் வந்து உங்களுக்கு இம்ப்ரூவ் ஆகும் and research motivation ஆகும் ரைட்டா. ஸோ அப்பார்ட் ஃப்ரம் த கோர் கோர்சஸ் எலக்டிவ் கோர்சஸ் அப்படிங்கிறது ஒன்று வந்து உங்களோட காம்போனண்ட்ஸில் ஒன் ஆஃப் த காம்போனண்ட் வந்து எலக்டிவ் கோர்ஸ். இந்த எலக்டிவ் கோர்ஸில் வந்து 3 types ஆஃப் எலக்டிவ் கோர்சஸ் இருக்குது. ஒன்று என்ன அப்படின்னா டிசிப்ளின் ஸ்பெசிஃபிக் எலக்டிவ் கோர்ஸ், இந்த செகண்ட் ஒன் இஸ் ஜெனரிக் எலக்டிவ் கோர்ஸ், அண்ட் த தேர்ட் ஒன் இஸ் நான் மேஜர் எலக்டிவ் கோர்ஸ். இந்த டிசிப்ளின் ஸ்பெசிஃபிக் எலக்டிவ் கோர்ஸுக்கும் ஜெனரிக் எலக்டிவ் கோர்ஸுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சாய்ஸஸ் கொடுத்துருப்பாங்க. பட் எந்த டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் வந்து இருக்கீங்களோ அந்த டிபார்ட்மெண்ட்லேயே 3 or more சாய்ஸஸ் வந்து இருக்கும். அதில் நீங்கள் வந்து ஏதாவது ஒரு எலக்டிவ் கோர்ஸ் வந்து செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அந்த கோர்ஸஸ் வந்து படிச்சுக்கிடலாம். பட் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ஸ்டாஃப் மெம்பர்ஸ் அண்டு ஹெட் ஆஃப் த டிபார்ட்மெண்ட் வந்து ப்ராப்பர் ஓரியன்டேஷன் கொடுப்பாங்க. அந்த ஓரியன்டேஷன் ப்ளஸ் நீங்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு எந்த எலக்டிவ் கோர்ஸ் அப்ராப்ரியேட்டாக இருக்குமோ அந்த எலக்டிவ் கோர்ஸை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு நினச்சிக்கலாம் இந்த பிஜி ப்ரோக்ராமில் ஆட் பண்ணிக்கிறலாம். அண்ட் நான்மேஜர் எலக்டிவ் கோர்ஸ் அப்படின்னா நீங்கள் எந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்கீங்களோ அந்த டிபார்ட்மெண்ட்டை தவிர வேறு எந்த டிபார்ட்மெண்ட்னாலும் நீங்கள் ஆஃபர் பண்ணக்கூடிய அந்த எலக்டிவ் கோர்ஸ் வந்து செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள்
இந்த காம்பனண்ட்டை சூஸ் பண்ணிக்கிறலாம், ரைட். ஸோ இந்த எலெக்டிவ் கோர்ஸ் அண்டு கோர் கோர்ஸஸை தவிர நம்ம வந்து இந்த டான்ஸ்கி அண்டு யூஜிசி சொல்லக்கூடிய கைட்லைன்ஸை வந்து அப்பப்போ நம்ம காலேஜில் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிடுறோம். ஸோ அட் ப்ரெசண்ட் நம்ம வந்து இந்த எலெக்டிவ் அண்டு கோர் கோர்சஸ் தவிர வேறு என்ன வச்சுருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்கில் என்ஹான்ஸ்மெண்ட் கோர்ஸ் அப்படின்னு ஒன்று வச்சுருக்கோம். இந்த ஸ்கில் என்ஹான்ஸ்மெண்ட் கோர்சஸ் வந்து எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களோட கோர் டிசிப்ளினில் உங்களோட ஸ்கில்ஸை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறது தான் இந்த ஸ்கில் என்ஹான்ஸ்மெண்ட் ப்ரோக்ராம் கோர்ஸ் அப்படிங்கிறத வச்சுருக்கிறோம். இந்த எஸ்இசி கோர்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா எதர் தியரியாகவும் இருக்கும் அல்லது ப்ராக்டிக்கல் கோர்ஸாகவும் இருக்கும். அண்டு ஃபஸ்ட்டு 3 செமஸ்டர்ஸுக்கு வந்து உங்களுக்கு தியரி அண்ட் ப்ராக்டிக்கல் கோர்சஸ் வச்சுருப்போம். அண்டு 4th செமஸ்டரில் பார்த்தீங்கன்னா இந்த எஸ்இசி கோர்ஸ் வந்து ஒரு நியூ கோர்ஸாக நாங்கள் வந்து இப்போ ஆஃபர் பண்ணுறோம் அட் ப்ரெசண்ட். அந்த ப்ரோக்ராம் என்ன, அந்த கோர்ஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ட்ரைனிங் ஃபார் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன். ஃபார் எக்ஸாம்பிள் யூபிஎஸ்சி, டிஎன்பிஎஸ்சி அண்டு யூஜிசி நெட், சிஎஸ்ஐஆர் நெட், இந்த மாதிரி காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன்ஸுக்கு உங்களை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காக ஒரு கோர்ஸ் வந்து வச்சுருக்கோம். இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா, இன் ஃபியூச்சர் யூ கேன் ஈஸிலி அப்பியர் ஃபார் த காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன்ஸ். ஸோ இதை தவிர நம்ம எபிலிட்டி என்ஹான்ஸ்மெண்ட் கம்பல்சரி கோர்சஸ் அப்படின்னு ஒரு காம்பனண்ட் வச்சுருக்கோம். இந்த காம்பனண்ட் வந்து காமன் டு ஆல் த பிஜி ஸ்டூடெண்ட்ஸ். ஏஇசிசி கோர்சஸ் வந்து காமன் டு ஆல் த பிஜி கோர்சஸ். 1st செமஸ்டரில் வந்து லைஃப் கோப்பிங் ஸ்கில்ஸ் அப்படின்னு ஒன்று வச்சுருக்கோம். இந்த லைஃப் கோப்பிங் ஸ்கில்ஸை வந்து இந்த ஸ்டூடெண்ட்ஸோட பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் அண்ட் சாஃப்ட் ஸ்கில் இதெல்லாம் இதை பற்றி நீங்கள் வந்து படிக்க போகிறீங்க. அண்டு 2nd செமஸ்டரில் ஸ்போக்கன் இங்கிலீஷ் இருக்கும். 3rd செமஸ்டரில் வந்து சைபர் செக்யூரிட்டி அண்டு சோசியல் மீடியா எத்திக்ஸ் அப்படிங்கிற ஒரு பேப்பர் வச்சுருக்கோம். அண்டு 4th செமஸ்டரில் வந்து இந்த ஏஇசிசியில் என்ன வச்சுருக்கோம்னா, உங்களோட ரிசர்ச் எபிலிட்டியை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக ரிசர்ச் ஓரியன்டட் ஸ்கில்ஸ் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேயும் ஸ்பெசிஃபிக்காக உங்களுக்கு வந்து ஆஃபர் பண்ணுவாங்க. ஸோ இந்த காம்போனண்ட்ஸை தவிர நமக்கு வந்து ப்ராஜெக்ட் அண்ட் வைவாவோஸ் அப்படின்னு ஒரு காம்போனண்ட் இருக்குது. அந்த காம்போனண்ட் வந்து 4th செமஸ்டரில் இருக்கும். இந்த 4th செமஸ்டரில் ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் என்ன செய்யணும்னா, ஒரு இண்டிவிஜுவல் ரிசர்ச் ப்ராஜெக்ட் வந்து கேரி அவுட் பண்ணணும். அந்த ரிசர்ச் ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ஒரு ரிப்போர்ட் வந்து சப்மிட் பண்ண வேண்டியிருக்கும். அண்டு ஒரு ஸ்டாஃப் மெம்பர் அண்ட் ஒன் ஆஃப் த ஸ்டாஃப் மெம்பர் வில் ஆக்ட் அஸ் எ கைடு ஃபார் யூ, ரைட். ஸோ இந்த காம்போனண்ட்ஸுக்கெலாம் தவிர நம்ம இன்னொரு காம்போனண்ட்ஸ் வச்சுருக்கோம். அந்த காம்போனண்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எக்ஸ்டென்ஷன் ஆக்டிவிட்டி அப்படின்னு சொல்லுவோம். ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் வந்து எக்ஸ்டென்ஷன் ஆக்டிவிட்டியில் கண்டிப்பாக பார்ட்டிசிபேட் பண்ணணும். இந்த எக்ஸ்டென்ஷன் ஆக்டிவிட்டி எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோர் பேஸ்டு எக்ஸ்டென்ஷன் ஆக்டிவிட்டீஸாக இருக்கணும். அண்ட் அட்லீஸ்ட் 3 எக்ஸ்டென்ஷன் ஆக்டிவிட்டீஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கணும். அண்ட் இந்த காம்போனண்ட்ஸ் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா, ஈச் ஸ்டூடெண்ட்ஸ் வில் பி மானிட்டர்டு அண்டு மார்க்ஸ் வில் பி அவார்டட். உங்களுக்கு வந்து எவாலுவேட் பண்ணுவோம். அந்த எவாலுவேஷனில் மார்க்ஸ் அண்ட் கிரெடிட்ஸ் வில் பி அவார்டட் ஃபார் ஈச் காம்போனண்ட், ரைட். இந்த எவாலுவேஷன் பேட்டர்ன் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். உங்களோட எவாலுவேஷன் பேட்டர்ன் ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் இந்த பிஜி ப்ரோக்ராம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் வந்து அசஸ் பண்ணுவோம். எந்த மாதிரி அசஸ் பண்ணுவோன்னா, போத் கண்டினியூஸ் இன்டர்னல் அசஸ்மெண்ட் மூலமாகவும் அண்டு டெர்மினல் எக்ஸாமினேஷன் மூலமாகவும் அசஸ் பண்ணுவோம். இந்த ரேஷியோ எப்படி இருக்கும்னா, பிஜிக்கு வந்து 50-50 அந்த ரேஷியோவில் இருக்கும். கண்டினியூஸ் இன்டர்னல் அசஸ்மெண்ட் வந்து ஒரு 50 மார்க்ஸுக்கு இருக்கும். அதுமாதிரி டெர்மினல் எக்ஸாமினேஷன் வந்து 50 மார்க்ஸ் இருக்கும். இந்த சிஏஏ வந்து எப்படி நம்ம கால்குலேட் பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, இந்த அதில் இருக்கக்கூடிய காம்போனன்ஸ் வந்து டெஸ்ட், குயிஸ், அசைன்மெண்ட் அண்ட் டியூட்டோரியல் அண்டு செமினார், இதெல்லாம் சேர்ந்து தான் உங்களுக்கு வந்து கண்டினியூஸ் இன்டர்னல் அசஸ்மெண்ட் சிஸ்டம் அப்படின்னு சொல்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிள், டெஸ்ட்டுக்கு வந்து ஒரு 30 மார்க்ஸ் வந்து கொடுக்குறோம். இந்த 30 மார்க்ஸ் எப்படி கால்குலேட் பண்ணுறோன்னா, ஒவ்வொரு கோர்ஸுக்குமே பார்த்தீங்கன்னா 3 டெஸ்ட்டு வந்து நடக்கும். 1st அண்ட் 2nd டெஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 45 மார்க்ஸ் நடக்கும் ஃபார் பிஜி கோர்ஸ். இந்த 3rd டெஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 75 மார்க்ஸ் இருக்கும். எப்படி உங்களுக்கு டெர்மினல் எக்ஸாம் இருக்குமோ அதே மாதிரி இந்த 3rd எக்ஸாமினேஷன்ஸ் இருக்கும், 3rd டெஸ்ட் வந்து இருக்கும், ரைட்டா. ஸோ இந்த 45 மார்க்ஸுக்கு வைக்கக்கூடிய டெஸ்ட் 1 டெஸ்ட் 2 அதே மாதிரி 75 மார்க்ஸ் வைக்கக்கூடிய இந்த டெஸ்ட் 3 வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கேல் டவுன் பண்ணிவிட்டு 30 மார்க்ஸுக்கு வந்து ஸ்கேல் டவுன் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் இந்த 3 டெஸ்ட்டில் பெஸ்ட் ஆஃப் 2 வந்து ஆவரேஜ் எடுத்துக்கிறோம். பெஸ்ட் ஆஃப் 2 வந்து ஆவரேஜ் எடுத்துக்கிறோம். அந்த மார்க் தான் டெஸ்ட் காம்போனண்ட்ஸோட மார்க்,
இதே மாதிரி குயிஸுக்கு வந்து 3 குயிஸஸ் வில் பி கண்டக்டட் ஃபார் ஈச் அண்ட் எவ்ரி கோர்ஸ், ரைட்டா? எலக்டிவ்க்கும் கோர் கோர்ஸஸ்க்கும். அண்ட் திஸ் இஸ் ஃபார் எக்ஸப்ட் இன்டர்ன்ஷிப் அண்ட் ப்ராஜெக்ட் வைவா கோர்ஸ். ஸோ எல்லா கோர் கோர்ஸஸுக்கும் எலக்டிவ் கோர்ஸஸுக்கும் இதுதான் வந்து என்னது உங்களுக்கு எக்ஸாமினேஷன் பேட்டர்ன், ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன், ரைட்டா? ஸோ இந்த குயிஸஸ் வந்து எப்படின்னா, 3 குயிஸ் கண்டக்ட் பண்ணுவோம். ஒவ்வொரு குயிஸுமே வந்து 15 மார்க்ஸுக்கு இருக்கும். அண்டு ஆல் த மார்க்ஸ் வில் பி ஸ்கேல் டவுன் டு 5 மார்க்ஸ். குயிஸ் மார்க்ஸ் எல்லாமே 5 மார்க்ஸ்க்கு ஸ்கேல் டவுன் பண்ணுவோம். அண்ட் ஆவரேஜ் ஆஃப் த பெஸ்ட் 2 வந்து குயிஸ் காம்பனன்ஸுக்கு எடுத்துக்கிடுவோம். இதே மாதிரி ஒரு அசைன்மெண்ட் அண்ட் ஒரு டியூட்டோரியல் வந்து கண்டக்ட் பண்ணுவோம். இந்த ரெண்டுமே வந்து 5 மார்க்ஸுக்கு இருக்கும். அண்ட் ஆவரேஜ் வந்து அசைன்மெண்ட் அண்ட் டியூட்டோரியல் மார்க்ஸுக்கு நம்ம வந்து கன்சிடர் பண்ணிக்கிடுவோம். அண்டு ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் பார்த்தீங்கன்னா செமினார் அப்படிங்கிறத ஒன்று கொடுக்க வேண்டியிருக்கும். ஒவ்வொரு கோர்ஸுக்குமே ஒரு செமினார் கொடுக்கணும். நீங்கள் படிக்கக்கூடிய ஒவ்வொரு கோர் கோர்ஸுக்கும் ஒரு செமினார் கொடுக்கணும். அண்ட் ஃபார் ஈச் செமினார் யூ வில் பி எவாலுவேட்டட் ஃபார் 10 மார்க்ஸ். ஸோ அந்த 10 மார்க்ஸ் வந்து செமினார் காம்பனண்ட்டுக்கு வரும். இது எல்லாமே சேர்ந்து தான் உங்களுக்கு இன்டர்னல் மார்க். இந்த இன்டர்னல் மார்க் வந்து 50 மார்க்ஸுக்கு, ரைட்டா? இது தவிர எக்ஸ்டர்னல் மார்க்ஸ் வந்து 50 மார்க்ஸுக்கு இருக்கும். அண்டு யூஸ்வலாக என்ன செய்வோம் அப்படின்னா 75 மார்க்ஸ் கண்டக்ட் பண்ணுவோம் டெர்மினல் எக்ஸாமினேஷன், அதை வந்து 50 மார்க்ஸ்க்கு ஸ்கேல் டவுன் பண்ணிக்கிடுவோம். ஸோ இது ரெண்டும் சேர்ந்து தான் உங்களுக்கு வந்து 100 மார்க்ஸுக்கு ஒவ்வொரு கோர்ஸுக்கும், கோர் கோர்சஸ் அண்ட் எலக்டிவ் கோர்சஸ், ரைட்டா? இதில் நீங்கள் டெர்மினல் எக்ஸாமினேஷன் அப்பியர் ஆகணும் அப்படின்னா அட்டெண்டன்ஸ் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டண்ட். நீங்கள் டெர்மினல் எக்ஸாமினேஷன் வந்து அப்பியர் ஆகணும் அப்படின்னா 75% ஆஃப் ரெகுலர் கிளாஸஸில் வந்து அட்டெண்டன்ஸ் இருக்கணும் இன் ஈச் செமஸ்டர். பிலோ 75% இருந்ததுன்னா நீங்கள் வந்து டெர்மினல் எக்ஸாமினேஷன் அப்பியர் ஆக முடியாது. அண்டு இந்த கோர்ஸில் வந்து ஒவ்வொரு கோர்ஸுக்கும் பாசிங் மினிமம் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஃபார் எலக்டிவ் அண்டு கோர் கோர்சஸுக்கு வந்து பாசிங் மினிமம் அப்படின்னா என்னென்னா, டெர்மினல் எக்ஸாமினேஷனில் 45% மார்க் எடுக்கணும். தட் மீன்ஸ் 50க்கு 23 மார்க்ஸ் இருந்தால் தான் பாஸ், ரைட்டா? இந்த 23 விட கம்மியாக இருக்குது அப்படின்னா that student will be considered as a reappear, under reappear he has to appear for the next terminal examination, right? And idu thavara internal assessment and external terminal assessment idu rendu seithu 50% vandu mark irukkanum. So rendu condition irukku, 45% terminal la irukkanum plus இன்டர்னல் அண்ட் எக்ஸ்டர்னல் எக்ஸாமினேஷன் ரெண்டும் சேர்ந்து 50% இருக்கணும். இது ரெண்டும் இந்த கண்டிஷனும் ஃபுல்ஃபில் ஆகுச்சுன்னா மட்டும்தான் நீங்கள் வந்து ஒரு கோர்ஸில் பாஸ் ஆகிட்டீங்க அப்படிங்கிறத கன்சிடர் பண்ணணும். இது தவிர ப்ராஜெக்ட் அண்ட் வைவா ஹவுஸுக்கு வந்து ப்ராஜெக்டில் வந்து 40 மார்க்ஸ் செக்யூர் பண்ணியிருக்கணும். அதே மாதிரி வைவா ஹவுஸில் 10 மார்க்ஸ் மினிமம் செக்யூர் பண்ணியிருக்கணும். அப்படின்னா தான் அந்த ப்ராஜெக்ட் அண்ட் வைவா ஹவுஸ் கோர்ஸில் வந்து யூ காட் பாஸ் அப்படிங்கிறத சொல்லுவோம். அதே மாதிரி எபிலிட்டி என்ஹான்ஸ்மெண்ட் கோர்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 50% சிஏஏ எடுக்கணும், 50% வந்து டெர்மினல் எக்ஸாமினேஷன்ஸில் ரெண்டும் சேர்த்து 50% இருக்கணும், ரைட்டுனா? அண்ட் ஃபார் ஸ்கில் என்ஹான்ஸ்மெண்ட், இன்டர்ன்ஷிப் அண்ட் எக்ஸ்டென்ஷன் ஆக்டிவிட்டி, இந்த 3 கோர்ஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இன்டர்னல் காம்போனண்ட் தான். போத் இன்டர்னல் அண்ட் எக்ஸ்டர்னல் டெர்மினல் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களோட டிபார்ட்மெண்ட்ஸ்லேயே வந்து ஸ்டாஃப் இன்சார்ஜ் யாரோ அவங்க வந்து உங்களுக்கு கண்டக்ட் பண்ணுவாங்க. அண்டு ஃபார் கெட்டிங் பாஸ் இன் திஸ் கோர்ஸ் யூ ஷுட் செக்யூர் எ மினிமம் ஆஃப் 50% மார்க். ஸோ இந்த காம்போனன்ட்ஸ் தவிர நீங்கள் வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூ கேன் ஆல்சோ ரிஜிஸ்டர் ஃபார் ஆன்லைன் சர்டிஃபிகேஷன் கோர்ஸ். ஆன்லைன் சர்டிஃபிகேஷன் கோர்ஸ்னு பார்த்தீங்கன்னா என்பிடெல், ஸ்வயம், நான் முதல்வன் அண்ட் கோர்ஸரா, இந்த மாதிரி ஆன்லைனில் நீங்கள் என்ன செய்யலாம், கோர்ஸ் வந்து சர்டிஃபிகேஷன் கோர்ஸ் வந்து படிக்கலாம் அப்பார்ட் ஃப்ரம் யுவர் பிஜி கரிக்குலம். இது வந்து ஆட் ஆன் கோர்ஸ் அப்படின்னு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த கோர்ஸ் வந்து நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் என்ன செய்யலாம், அந்த ஆன்லைன் கோர்ஸில் நீங்கள் க்ரெடிட்ஸ் ஏர்ன் பண்ணியிருப்பீங்க இல்லையா, அந்த க்ரெடிட்ஸை உங்களோட பிஜி மார்க் ஸ்டேட்மெண்ட்டில் இன்க்ளூட் பண்ணுவோம். பட் ப்ரொவைடட் நீங்கள் வந்து இந்த ஆன்லைன் கோர்ஸ் பார்ட்டிசிபேஷன் பண்ணியிருக்கணும் ப்ளஸ் எக்ஸாமினேஷனும் எழுதி ஒரு ஸ்கோர் செக்யூர் பண்ணியிருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த கிரெடிட்டை வந்து உங்களோட மார்க் ஸ்டேட்மெண்ட்டில் இன்க்ளூட் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. திஸ் இஸ் ஃபார் எக்ஸ்ட்ரா ஆப்ஷனல் கிரெடிட் கோர்சஸ், யூ கேன் ஏர்ன் எக்ஸ்ட்ரா கிரெடிட்ஸ், ரைட்டா? இது தவிர ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா கிராஷ் கோர்ஸ், சர்டிஃபிகேட் ப்ரோக்ராம் அண்ட் டிப்ளமா ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே வந்து ஆஃபர் பண்ணுறோம்.
Apart from your PG curriculum, you can do your crash courses. ஃபார் எக்ஸாம்பிள் இன்ஸ்ட்ருமெண்டேஷன் சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் கோர்ஸ், கிராஷ் கோர்ஸ் இதெல்லாம் வந்து நடத்துகிறோம். அதேமாதிரி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேயும் இந்த மாதிரி ஆட் ஆன் கோர்சஸ் வந்து நடத்துகிறோம். அதை வந்து என்ன செய்வோம், ஒவ்வொரு கிளாஸுக்கும் சர்க்குலர் மூலமாக அவங்களுக்கு இன்டிமேட் பண்ணுவோம். உங்களுக்கு எந்த கிராஷ் கோர்ஸ், எந்த சர்டிஃபிகேட் கோர்ஸ் வந்து உங்களோட ஃப்யூச்சருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி என்ன செய்யலாம், சைட் பை சைடாக அந்த ப்ரோக்ராம்ஸையும் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா குவாலிஃபிகேஷனுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கிடலாம். சரிதானா? ஸோ இது தவிர உங்களுக்கு வேறு ஏதாவது குறைஸ் இருந்தது அப்படின்னா ஃபியூச்சரில் காண்டாக்ட் அகடமிக் செல் அட் த அட்மின் பிளாக் ஆஃப் அவர் கேம்பஸ். ஐ ஹோப் யூ ஹவ் ஆல் லேர்ன்ட் த டிசைன் ஆஃப் த பிஜி கரிக்குலம் ஆஃப் அவர் காலேஜ். தேங்க்யூ வெரி மச் ஃபார் யுவர் பேஷன் லிசனிங். தேங்க்யூ. ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், அண்ட் டாக்டர் சுகுமாரன், Associate Professor of Chemistry and the Provost of OBE Voluntary Council. We do some work related to OBE in our college. So I'm very much glad to deliver this a brief awareness program on OBE. For the benefit of Tamil medium students, I deliver this lecture both in English as well as in Tamil. First of all, what is OBE? OBE is an outcome-based education. It's a curriculum model. இது வந்து ஒரு பாடத்திட்டம், அவ்வளோதான். இது வந்து யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன் சொல்லக்கூடிய யூஜிசி வந்து உயர்கல்வியில் வந்து இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக எல்லா கல்லூரியையும் இந்த பாடத்திட்டத்துக்கு போக சொல்கிறாங்க. நாம் வந்து 2020 இந்த பாடத்திட்டத்தை அமல்படுத்தியிருக்கோம். ஸோ இந்த பாடத்திட்டம் வந்து பொதுவாக மாணவர்களை மையப்படுத்தியிருக்கும். அப்படின்னா என்ன அப்படின்றது நீங்கள் போக போக தெரிஞ்சுக்குவீங்க. பொதுவாக மாணவர்களை வந்து செம்மைப்படுத்துதல்லாம் மையப்படுத்துறதுனா எனக்கு எல்லா மாணவர்களும் பொதுவாக பழைய பாடத்திட்டங்களில் வந்து ஒரு கிளாஸ் ரூமில் வந்து ஒரு நல்லா படிக்கிற பசங்க ஒரு குறிப்பிட்ட பசங்களை தான் கான்சன்ட்ரேட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் அப்படி கிடையாது. ஸோ அதை வச்சு தான் நம்ம வந்து அந்த பசங்களோட எந்த ஒரு வரையறையும் கிடையாது. ஒரு சிலபஸ் ரிவிஷன் பண்ணுறதுக்கு எந்த விதமான வரையறையும் இல்லாமல் இருக்கும். இப்போ ஓபியில் அப்படி கிடையாது. அக்கௌண்டபிலிட்டின்னு ஒன்று இருக்குது. ஸோ அக்கௌண்டபிலிட்டின்னா நம்ம வந்து அதை வந்து நம்ம அளவிடணும். எப்படி அளவிடணும், என்ன ஏதோ ஒரு அளவீடுலாம் இருக்குது. அதனால் அது வாதியாருக்கும் அது வந்து ஒரு சேலஞ்ச் தான். அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸுக்கும் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கரிக்குலம் மாடல் தான். ஸோ அப்போ ஓபியில் என்னென்ன, ஓபிங்கிறது ஒரு பாடத்திட்டம். அதில் பாடத்திட்டத்தில் நம்ம என்னென்னலாம் வந்து ஒரு பிஎஸ்சி ப்ரோக்ராம் அந்த 3 வருஷத்தில் நம்ம என்னென்னலாம் படிக்கணுங்கிறது தான் பாடத்திட்டம். அதில் வந்து பாடங்கள் தான் வந்து கோர்சஸ் பேப்பர்னு நம்ம சொல்லுவோம். பொதுவாக ஒரு 12th ஸ்டாண்டர்டில் நீங்கள் படிச்சுட்டு வந்திருக்கிறது வந்து யூஜி ஜாயின் பண்ணியிருக்க பசங்களுக்கு ஒரு தமிழ் தாள், இங்கிலீஷ் பேப்பர், ஒரு கெமிஸ்ட்ரி பேப்பர், ஃபிசிக்ஸ் பேப்பர்னு சொல்லுவோம்ல. அந்த மாதிரி ஒரு செமஸ்டரில் வந்து நீ ஒரு கெமிஸ்ட்ரியாக இருந்தாலும் உனக்கு இங்கிலீஷ் படிக்கணும், தமிழ் படிக்கணும், கெமிஸ்ட்ரி படிக்கணும், ஆன்சிலரி சப்ஜெக்ட்ஸ் படிக்கணும், சப்போர்ட்ஸ் தி கோர் சப்ஜெக்ட். உன்னோட கெமிஸ்ட்ரியோ இல்லை ஃபிசிக்ஸோ உன்னோட கோர் சப்ஜெக்டை சப்போர்ட் பண்ணுற சில பேப்பர்ஸ் படிக்கணும். இது இல்லாமல் பார்ட் 4, பார்ட் 5 சில வேறு சில அவுட் சைட் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் பேப்பர்ஸ்லாம் நம்ம படிக்கணும். இதுதான் பொதுவாக ஒரு செமஸ்டரில் நீ செய்வீங்க. 6 செமஸ்டர்ஸில் வந்து கோர் சப்ஜெக்ட்ஸ் அதிகமாக படிப்போம். லைக் வைஸ் இந்த பிஜியை பொறுத்த வரைக்கும் எல்லாமே வந்து அந்த டிசிப்ளின் ஓரியன்டான கோர்சஸ் தான். ஸோ கோர்சஸ்ங்கிறது பேப்பர்ஸ்ன்னு சொல்லுவோம். ப்ரோக்ராம் அப்படிங்கிறது பிஎஸ்சி ப்ரோக்ராம், எம்எஸ்சி ப்ரோக்ராம் அப்படிங்கிறது. இதை ஓபியில் நம்ம தெரிஞ்சுக்கிறது. அடுத்து ஓபியில் முக்கியமாக தெரியுது ஸ்கில்ஸ், நாலேஜ் ஸ்கில்ஸ், வேரியஸ் நாலேஜ் ஸ்கில்ஸ், நாலேஜ் ஸ்கில் அறிவு திறன்கள், திறமைகள்னு சொல்லக்கூடிய. பொதுவாக 6 அறிவு திறமைன்னு சொல்ல 6 அறிவு நிலைன்னு சொல்லலாம். ஒன்று வந்து ஒவ்வொரு அடிப்படையானதுன்னு பார்த்தோம்னா, இல்லை ரொம்ப பேசிக் லெவல்னு பார்த்தோம்னா ரிமெம்பர், ஜஸ்ட் அப்படி இப்போ சொல்கிறோம், சொல்கிறத வந்து உள்வாங்கி திரும்ப சொல்கிறதான் ரிமெம்பர். அண்டர்ஸ்டாண்ட் கொஞ்சம் அது அடுத்த லெவல். அதுக்கடுத்தது வந்து அப்ளை, நம்ம படித்ததை வந்து எப்படி செயல்முறைப்படுத்துகிறோம் அல்லது அதோட பயன்பாடுலாம் படிக்கிறது தான் அப்ளை. அதே மாதிரி அனலைஸ், இன்னும் கொஞ்சம் அதிகமாக பகுப்பாய்வு செய்யணும், டேட்டா வச்சு டேட்டா அதை வந்து கொஞ்சம் அது அதிகப்படியான ஆற்றல். அதுக்கு அடுத்து ஆற்றல் நிலைன்னு சொல்லக்கூடிய அறிவு ஆற்றல் நிலைன்னு சொல்லக்கூடிய இவாலுவேட் இவாலுவேஷன் இவாலுவேட் இவாலுவேட் பண்ணுற மதிப்பீடு,
ஸோ கொஞ்சம் அதிகமான ஜஸ்டிஃபிகேஷன், ஜஸ்டிஃபை அப்படின்னு சொல்றது, இந்த ஜட்ஜிங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அதிகப்படியாக அவர் திரு இது இருந்தால், நாலேஜ் இருந்தால் தான் அதை நம்ம செய்ய முடியும். ஸோ அது அதிகமான ஆற்றல். அடுத்தது கடைசியானது வந்து கிரியேட்டிவ், படைத்தல், புதுசாக நம்ம ஒரு இது பண்ணுறது, உச்சம். ஸோ ஒரு பிரமிட் மாதிரி ஒரு நாலேஜ் லெவல் நம்ம வச்சோம் அப்படின்னா இந்த உச்சம் அப்படிங்கிறது கிரியேட்டிவ். ஸோ இந்த ஆறு ஆற்றல் நிலையை வந்து தான் ஆறு ஆற்றல், அறிவு அறிவு நிலை அல்லது ஆற்றல்னு சொல்லக்கூடிய இந்த அறிவாற்றலை வந்து அதை அடிப்படையாக கொண்டு தான் நம்ம ஒவ்வொரு கோர்ஸையும் வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு கோர்ஸும் வந்து இந்த ஆறு அறிவு திறன்களை சார்ந்து தான் இருக்கும், இல்லாத ஆறு அறிவு திறன்களை அடிப்படையாக கொண்டு தான் நாங்கள் உருவாக்கியிருக்கோம். அந்த மாதிரி அப்போ எல்லா எத்தனை கோர்ஸ் பார்ட் ஒன்லேருந்து பார்ட் ஃபைவ்ல இருக்கிற எல்லா கோர்ஸுக்கும் ஒவ்வொரு பேப்பர், அதை கோர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு பேப்பர்லையும் வந்து இந்த ஆறு அறிவுக்கு திறனுக்கான ஸ்கோப் அல்லது அந்த ஆறு அறிவு திறனை அடிப்படையாக கொண்டு தான் நாங்கள் உருவாக்கியிருக்கோம்னு சொல்கிறோம். அப்போ உனக்கு நடத்துகிற ஏதாவது இன்டர்னல் எக்ஸாமாக இருக்கணும் அல்லது எக்ஸ்டர்னல் எக்ஸாம் அதாவது உன்னோட பருவ தேர்வாக இருந்தாலும் இந்த ஆறு அறிவு நிலையை வந்து சோதிக்கிற மாதிரி தான் இருக்கும். அது டெஸ்ட்டாக இருந்தாலும் சரி, குவிஸாக இருந்தாலும் சரி, அசைன்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் இது அதே மாதிரி டெர்மினல் எக்ஸாம் பருவ தேர்வுலையும் வந்து இந்த ஆறு அறிவு திறன்களை சோதிக்கிற மாதிரி தான். அப்போ எல்லா கோர்ஸும் வந்து இந்த ஆறு அறிவு திறன்களை திறன் சம்மந்தப்பட்டதாக தான் இருக்கும். எல்லா கோர்ஸ்லேயும் அதுக்கான அதை சம்மந்தப்பட்டது தான் நாங்கள் இந்த அந்த ஒவ்வொரு கோர்ஸும் ஒவ்வொரு பேப்பரும் டிசைன் பண்ணிப்போம் நான் சொன்னேன். ஸோ உன்னோட எல்லா தேர்வுகளும் அல்லது உன்னோட டெஸ்ட்டாக இருக்கலாம், உன்னோட இதாக இருக்கலாம், அதுவும் வந்து அதை சோதிக்கத்தான். அப்போ ஏன் அந்த ஸ்கில், ஒய் ஸ்கில், அந்த ஸ்கில்ஸை வந்து நாங்கள் ஏன் முக்கிய ஓபியில் முக்கியத்துவம் தராங்க அப்படின்னா, எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் நம்ம வந்து ஒரு ஸ்கில் செட்ஸ், ஒரு செட் ஆஃப் ஸ்கில்ஸை வந்து தான் இருக்குது. ஒரு இது ஓபியில் வந்து உங்களுக்கு எம்ப்ளாயபிலிட்டி வந்து அதிகமான ஒரு எம்ப்ளாய் போட்டித் தேர்வு எழுதுறதுக்கு இல்லை ஒரு எம்ப்ளாயபிலிட்டிக்கு வந்து இன்னும் வந்து இப்போ தயார்படுத்துவதற்கு ஒரு தயார்படுத்துதல் அப்படிங்கிறதே வந்து இது அது ஸ்பான்டேனியஸாக நிறைய தன்னிச்சையாக நடக்கிற பாட்டு. ஸோ இது இதெல்லாம் பழசு இல்லையா அப்படின்னா இருந்திருக்கும், பட் இதை வந்து கொஞ்சம் கூர்மையாக ஃபோக்கஸ் பண்ணி இதை செய்கிறதுனால இன்னும் கொஞ்சம் இந்த சிக்ஸ் நாலேஜ் ஸ்கில்ஸும் வந்து இன்பைப் ஆகும், உனக்குள்ளே நீ வந்து உள்வாங்கிக்குவீங்க ரைட். ஸோ அப்போ வந்து இந்த ஆறு ஒவ்வொரு கோர்ஸும் நீ முடிக்கும் போது உனக்கு சில பண்புகள் உன்னறியாமே அதை இவில் டெவலப். ஸோ இதுதான் நாங்கள் சொல்கிறோம், ஓபியில் வந்து ஓபி வந்து ஒரு காலேஜுக்குன்னு ஒரு செட் ஆஃப் ஆட்ரிபியூட்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு ஒரு பர்டிகுலர் அஞ்சா காலேஜிலேருந்து ஒரு யூஜி கோர்ஸ் முடிக்கிறவங்க, பிஜி கோர்ஸ் முடிக்கிறவங்களுக்கு ஜாயின் பண்ணும்போது இருக்க ஒரு இருக்கும்போது இருந்து இருக்கும்போது ஐ மீன் ஜாயின் பண்ணும்போது ஜாயின் போது ஜாயின் பண்ணி அதில் முடிக்கும் போது அந்த கோர்ஸ் அந்த ப்ரோக்ராம் முடிக்கும் போது அவனுக்குள்ளார சில ஒரு பண்புகள், ஏழு பண்புகளை வந்து நாங்கள் அவன் வந்து அவன் வந்து அதை உள்வாங்கியிருப்பான் அப்படின்னு சொல்றான். அந்த ஆட்ரிபியூட்ஸ்ன்னு சொல்றான். அது எப்படி இந்த ஆட்ரிபியூட் அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னா, அது நம்மளோட காலேஜோட விஷன் மிஷன் ஸ்டேட்மெண்ட்லேருந்து அதுக்கு அது சம்மந்தமாக அதை வச்சு தான் நாங்கள் இந்த ஆட்ரிபியூட்ஸ் இருக்கோம். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ஹை வேல்யூ ஆன ஒரு விஷயங்கள், நல்ல ஒரு ஒரு மேன்மையான ஒரு விஷயங்கள், ஒரு நாலேஜாக இருக்கட்டும், அது ஒரு நிறைய படிக்கிறது, ஒரு ரிசர்ச் ஆராய்ச்சி சம்மந்தமாக ஒன்று மாறி இருப்பீங்க அப்படின்னா இந்த படிக்கிறது ஒரு ஓபி ஒரு கறிக்கு பாடத்திட்டத்தில் முடிக்கும் போது ஒரு ஆராய்ச்சி தூண்டுதல் உனக்கு தான் இருக்கும், போட்டித் தேர்வில் சந்திக்கக்கூடிய அந்த கான்ஃபிடென்ஸ் அந்த மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் தான் வந்து அந்த ஆட்ரிபியூட்ஸ்ன்னு சொல்கிறோம். இதை வந்து இதை நீங்கள் அந்த கோர்ஸு டியூரிங் த கோர்ஸ் ஆஃப் ஸ்டடியிலே வந்து உனக்கு உள்வாங்கிடுவீங்க அப்படின்னு தான் சொல்கிறோம். ஸோ இந்த ஸ்கில்ஸ் டெவலப் ஆகிறதுனால ஸ்கில்ஸை நம்ம வந்து நான் சொன்ன மாதிரி எல்லா அந்த ஆறு ஸ்கில்ஸும் தான் உன்னோட எல்லா கோர்ஸும் இருக்கும். அந்த எந்தாவது ப்ரோக்ராம் சில ஆக்டிவிட்ஸ் வந்து நீ வந்து ஒரு ப்ரோக்ராம் அஞ்சா காலேஜ் முடிச்சுன்னா உனக்கு ஒரு ப்ரோக்ராம் வந்து ஐ மீன் உனக்கு ஒரு சில அந்த ப்ரோக்ராம் முடிக்கும் போது உன்னோட ஆக்டிவிட்ஸ் டெவலப் ஆகிருக்குன்னு சொல்கிறேன். ஸோ இந்த ஆக்டிவிட் அப்படிங்கிறது இந்த ஓபி கரிக்குலம் அப்படிங்கிறது பாடத்திட்டத்தில் நீ படிக்கும் போதே நான் சில நல்ல பண்புகள் நிறைய நாலேஜை வந்து செம்மைப்படுத்துதல், ஆராய்ச்சி நான் சொன்ன மாதிரி, போட்டித் தேர்வுகள், இது இல்லாமல் செல்ஃப் லேர்னிங் சொல்கிறது, அப்புறம் இது ஒரு டீம் ஒர்க்கிங் இன் அ டீம். ஸோ இது எல்லா குவாலிட்டிஸும் நீங்கள் வந்து டெவலப் ஆகிருப்பீங்க. ஸோ அப்போ இன் ஷார்ட் ஓபிஇ அப்படிங்கிறது என்னென்னா ஒரு பாடத்திட்டம்,
நீ தெரிஞ்சுக்கிறத கோர்சஸ், இந்த கோர்சஸ் வந்து எப்படி டிசைன் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஒவ்வொரு கோர்ஸும் எத்தனை கோர்ஸ் நீ வந்து பேப்பர் கோர்ஸ்னால் பேப்பர் நீ வந்து ஃபஸ்ட் செமஸ்டர் வந்து சிக்ஸ் செமஸ்டர் யூஜி, செகண்ட் செம் அது பிஜியை பொறுத்தவரை ஃபஸ்ட் செமஸ்டர் வந்து ஃபோர்த் செமஸ்டர், ஒவ்வொரு கோர்ஸும் ஆறு நாலேஜ் ஸ்கில்ஸை வந்து பேஸ் பண்ணி தான் நாங்கள் டிசைன் பண்ணியிருக்கோம். உங்களோட கேள்வித்தாள்களும் இந்த ஆறு நாலு ஸ்கில்ஸை வந்து சோதிக்கிற மாதிரி தான் இருக்கும். இது இல்லாமல் உங்களுக்கு ஃப்யூச்சரில் காலேஜ் ஆரம்பித்த பிறகு எங்கள் ஓபி மானிட்டரி கவுன்சில் ரெப்ரசன்டேட்டிவ் டிபார்ட்மெண்ட் ரெப்ரசன்டேட்டிவ் இருப்பாங்க, உங்களுக்காக அவங்க வந்து டாக் கொடுப்பாங்க, உங்களை வந்து இந்த ஓபி சம்பந்தமாக இன்னும் டீட்டெயிலாக பேசுவாங்க, இன்னும் வந்து நிறைய தகவல் அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வாய்ப்பினை வழங்கிய நம் கல்லூரி முதல்வர் மற்றும் நம் கல்லூரி நிர்வாகத்தினருக்கு அனைவருக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். தேங்க்யூ. அனைவருக்கும் வணக்கம். ஐ எம் கே சிவசேகரன், லைப்ரேரியன். நவ் ஐ எம் கோயிங் டு டேக் அபவுட் த லைப்ரரி அண்ட் த லைப்ரரி ஃபெசிலிட்டிஸ். நமது கல்லூரியினுடைய நூலகம் மற்றும் நூலகத்தினுடைய பயன்கள் மாணவர்களுக்கு எந்த விதத்தில் உதவுகிறது என்பதை பற்றி இப்பொழுது பார்க்கலாம். முதலில் இந்த கல்லூரியை தேர்வு செய்த இளங்கலை முதலாம் ஆண்டு மற்றும் முதுகலை முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். முதலில் இளங்கலை மாணவர்களுக்கு சொல்கிறேன், பிறகு இரண்டு முதுகலை மாணவர்களுக்கான விஷயங்களை பற்றி பார்க்கலாம். இளங்கலை மாணவர்கள், அப் டு 12th ஸ்டாண்டர்ட் வரைக்கும் நீங்கள் உங்கள் சப்ஜெக்டுக்கான புத்தகங்களை ஒவ்வொரு சப்ஜெக்ட் தனித்தனியாக படிச்சிருப்பீங்க. இப்போ தமிழ் ஆங்கிலம் கணிதம் போன்ற பாடங்களுக்கு நாங்கள் புத்தகங்கள் ஒரு வாலிமோ இரண்டு வாலிமோ தனித்தனி புத்தகங்களாக கொடுத்துருப்பாங்க, அதை பற்றி மட்டும்தான் நீங்கள் படிச்சுக்கிட்டுருப்பீங்க. ஆனால் கல்லூரி லெவலில் வரும்போது இங்கே உங்களுக்கு ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் டெக்ஸ்ட் புக்ஸ் ரெஃபரன்ஸ் புக்ஸ் அப்படின்னு சொல்லி தனித்தனியாக பிரிச்சிருப்பாங்க. ஒரு சப்ஜெக்ட்டுக்கு அஞ்சு யூனிட் சிலபஸ் முடிஞ்ச உடனே நீங்கள் கீழே பார்த்தீங்கன்னாக்கா அந்த அஞ்சு யூனிட் எங்கெங்கெல்லாம் கவர் ஆகுது அப்படின்னு சொல்லி டெக்ஸ்ட் புக்ஸ் குறைஞ்சபட்சம் மூணுலேருந்து ஐந்து டெக்ஸ்ட் புத்தகம் கொடுப்பாங்க. ரெஃபரன்ஸ் புக் ஒன்றுலேருந்து ரெண்டு புக்கு இல்லைனா மூணு புத்தகங்கள் ரெஃபரன்ஸ் புக்காக கொடுப்பாங்க. இந்த டெக்ஸ்ட் புக் ரெஃபரன்ஸ் புக் இதுக்காக தான் நீங்கள் லைப்ரரிக்காக வர வேண்டியிருக்கும் அப்படிங்கிற விஷயம் தான். நீங்கள் நூலகத்திற்கு ரெண்டு விஷயங்களுக்காக வர வேண்டியிருக்கும், ஒன்று வந்து உங்கள் சப்ஜெக்ட் புத்தகம், இன்னொன்று போட்டித் தேர்வுகளுக்கான புத்தகங்களுக்காக நீங்கள் வர வேண்டியிருக்கும். முதல்ல சப்ஜெக்ட் புக் என்ன அப்படிங்கிற பற்றி பார்த்துடலாம். சப்ஜெக்ட் புக்குங்க பார்த்தீங்கன்னாக்க எங்கெங்கெல்லாம் என்னென்ன வெவ்வேறு தலைப்புகளின் கீழ் நம்ம கல்லூரியில் 104,000 மேற்பட்ட புத்தகங்கள் இருக்கின்றன. முதலில் யூஜி ஸ்டூடெண்ட்ஸ், யூஜி ஸ்டூடெண்ட்ஸுக்கான புத்தகங்கள் எங்கெங்கெல்லாம் இருக்குது, அதே இடங்களில் தான் பிஜி ஸ்டூடெண்ட்ஸ்க்கான புத்தகங்களும் நம்ம அடுக்கி வச்சிருக்கோம், டிபார்ட்மெண்ட் வைஸாக அடுக்கி வச்சிருக்கிறோம். முதலாவது நூலகத்தில் அஞ்சு தமிழ் நாளிதழ்கள் வாங்கிக்கிட்டு இருக்கோம், மூன்று ஆங்கில நாளிதழ்கள் வாங்கிட்டு இருக்கோம். இது வந்து பாய்ஸுக்கும் கேர்ள்ஸுக்கும் தனித்தனியாக நம்ம பிரித்து வச்சிருக்கோம். உங்களுக்கான நாளிதழ்கள் தினசரி செய்திகளை நீங்கள் அப்டேட் பண்ணிக்கிறதுக்காக ஐந்து தமிழ் நாளிதழ்களும் மூன்று ஆங்கில நாளிதழ்களும் நமது கல்லூரியில் வாங்கிக்கிட்டு இருக்கிறோம். அதுக்கடுத்து இது தவிர நாளிதழ்களுக்கு அடுத்து என்ன இருக்குது அப்படின்னாக்கா சப்ஜெக்ட் வைஸாக டிபார்ட்மெண்ட் வைஸாக புத்தகங்கள் பிரித்து வச்சிருக்கிறோம். கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்காக கம்ப்யூட்டர் சயின்ஸ் செக்ஷன், பிசிஏ கம்ப்யூட்டர் சயின்ஸ், பிஎஸ்சி எம்எஸ்சி எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கான புத்தகங்கள் ஸ்டாக் ரூம் அப்படின்னு சொல்லி மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம். அங்கே கம்ப்யூட்டர் சயின்ஸ் செக்ஷனில் ஒரு ஃப்ளோர் ஃபுல்லாகவே கம்ப்யூட்டர் சயின்ஸ் புத்தகங்கள் கிரவுண்ட் ஃப்ளோரில் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கடுத்தபடியாக தமிழ் ஆங்கிலம் ஹிந்தி அது சம்மந்தப்பட்ட புத்தகங்கள் எல்லாமே ஹியூமானிட்டிஸ் செக்ஷன் அப்படிங்கிற தலைப்பின் கீழே இந்த சம்மந்தப்பட்ட புத்தகங்கள் எல்லாத்தையும் கிரவுண்ட் ஃப்ளோரில் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கப்புறம் பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன், எக்கனாமிக்ஸ், காமர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்காக ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஹியூமானிட்டிஸ் செக்ஷன் அப்படின்னு சொல்லி புத்தகங்கள் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கடுத்தபடியாக சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்காக ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்டனி, ஜுவாலஜி, மேத்தமெட்டிக்ஸ் போன்ற ஸ்டூடெண்ட்ஸுகளுக்காக சயின்ஸ் செக்ஷன் அப்படின்னு சொல்லி அவங்க சப்ஜெக்டில் இருக்கக்கூடிய டெக்ஸ்ட் புக்ஸ் அது எல்லாமே தனியாக ஒரு செக்ஷன் ஒரு ஃப்ளோர் ஃபுல்லாக நம்ம மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது தவிர செகண்ட் ஃப்ளோரில் ரெஃபரன்ஸ் செக்ஷன் அப்படின்னு சொல்லி மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கோம். எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியில் இருந்தும் ஹியூமானிட்டிஸ் சயின்ஸ் செக்ஷன் கம்ப்யூட்டர் சயின்ஸ் செக்ஷன் இங்கே எல்லாருக்குமான ரெஃபரன்ஸ் புக்கை நம்ம ஒரு ரெஃபரன்ஸ் செக்ஷன் அப்படின்னு சொல்லி ஒரு ஃப்ளோர் ஃபுல்லாக மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த புத்தகங்கள் எல்லாத்தையுமே உங்களுடைய ரெஃபரன்ஸ்க்காக தான். இங்கே ஸ்டாக் ரூமில் இருக்க புத்தகங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் எடுத்து பயன்படுத்திக் கொள்ளலாம். மேலும் அதை பற்றிய தகவல்களை உங்களுக்கு ஐடென்டிட்டி கார்டு லைப்ரரி மூலமாக தான் உங்களுக்கு ஐடி கார்டு கொடுப்போம். அப்போ இன்னும் நிறையா ஃப்ரீயாக சொல்லிடுறேன். இதுக்கு அடுத்தபடியாக லைப்ரரியில் வேறு என்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னாக்க வீக்லி மேகசின்ஸ் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு இருக்கோம். குமுதம், ஆனந்தவிகடன், குங்குமம், அவல்விகடன் இந்த மாதிரியான மேகசின்ஸு வீக்லி மேகசின்ஸ் எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது எல்லாமே உங்கள் ரெஃபரன்ஸுக்காக வச்சிருக்கலாம். இதை தவிர இன்னும் நான் ஏற்கனவே சொன்ன ரெண்டாவது விஷயங்கள் சப்ஜெக்ட் புத்தகங்கள் என்னென்ன என்னென்ன துறையின் கீழ் வெவ்வேறு தலைப்புகளின் கீழ் வச்சிருக்குன்னு சொல்லியாச்சு. அதுக்கு அடுத்தபடியாக போட்டித் தேர்வுகளுக்கான புத்தகங்கள் ஸ்டடி சர்க்கிள் ஃபார் காம்படிட்டேட்டிவ் எக்ஸாம்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு செக்ஷன் தனியாக மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த செக்ஷனில் என்ன அந்த ரூமில் அந்த புத்தகங்கள் என்னென்னலாம் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னாக்க யூபிஎஸ்சி எக்ஸாம்ஸ், டிஎன்பிசி எக்ஸாம்ஸ், பேங்கிங் எக்ஸாம்ஸ் இதை மூணு மெயின் கான்சன்ட்ரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். டிஎன்பிசி எக்ஸாமுக்காக அப் டு டேட் லாஸ்ட் வீக் வரைக்கும் நமக்கு கல்லூரியில் வாங்கிக்கிட்டு இருக்கோம் வாங்கியிருக்கோம் புத்தகங்கள். அது என்னென்ன புத்தகங்கள்லாம் வந்திருக்குது அப்படின்னாக்க காவலர் கையேடு, டிஎன்பிசி குரூப் 4,
குரூப் டூ, குரூப் ஒன் சம்மந்தப்பட்ட புத்தகங்கள் எல்லாத்தையுமே நம்ம வந்து இந்த ஸ்டடி சர்க்கிள் ஃபார் காம்படிட்டிவ் எக்ஸாம் அப்படிங்கிற அந்த அறையில் வச்சுருக்கிறோம். அதுக்கடுத்ததாக பேங்கிங் எக்ஸாம், ஐபிபிஎஸ், ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா, கோஆப்ரேட்டிவ் பேங்கிங் எக்ஸாம்ஸ், இவங்க ஒவ்வொரு டைமும் புக்கு அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அவங்க நியூ சிலபஸ் ரிவைஸ் பண்ணும்போது எல்லாத்தையுமே நம்ம லைப்ரரியில் வாங்கி மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோம். இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ரயில்வே எக்ஸாம்ஸ், நேவி எக்ஸாம், இது சம்மந்தப்பட்ட புத்தகங்கள், அதற்கான இயர் புக்ஸ், எவ்ரி இயர் புக்ஸ் நம்ம அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கிறோம். மலையாள மனோரமா, நக்கீரன், இந்து தமிழ், விகடன் இயர் புக், இது ஒவ்வொரு வருஷமும் நம்ம அப்டேட் பண்ணிகிட்டே இருக்குது. இது வந்து போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்களுக்கு மிக பேருதவியாக இருக்கிறது இந்த இயர் புக்கும். இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஸ்டடிஸ் மேனுவல், யூபிஎஸ்சி எக்ஸாம்ஸ், எக்ஸாம் எழுதுகிறவங்களுக்கு ப்ரிப்பரேஷனுக்கான ஃபர்ஸ்ட் பேப்பர், செகண்ட் பேப்பர் ரெண்டுமே ஒவ்வொரு வருஷமும் நம்ம அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோம். இப்போ 2022க்கான புத்தகங்கள் நம்ம லைப்ரரியில் இருக்கும். இதே 6 மாதம் முடிஞ்சு அடுத்து 2023 புத்தகத்தை நம்ம அப்டேட் பண்ணிடுவோம். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகுவதற்கான மாணவர்களுக்காக அந்த ஒரு முழு அறிவுமே பயன்படுத்தப்படுகிறது. இது தவிர 13 மேகசின்ஸ் நம்ம வாங்கிட்டு இருக்கோம், ஸ்பெஷலி ஃபார் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ், பொது அறிவு உலகம், தமிழில் டிஎன்பிசி எக்ஸாம்க்குன்னு ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு அந்த பொது அறிவு உலகம் அப்படிங்கிற அந்த ஒரு மந்த்லி மேகசின்ஸ், அது ஒன்று போட்டும் போதும் அப்டேஷன்ஸ் எல்லாத்தையுமே அவங்க தமிழில் படிச்சுக்கலாம். இது தவிர சிஎஸ்ஆர் காம்படிஷன் சக்ஸஸ் ரிவ்யூ, சிஎஸ்ஆர், ஜிகே டுடே, பேங்கிங் எக்ஸாம்க்குன்னு சொல்லி ஸ்பெஷலான சில புத்தகங்கள் இருக்கு, கிரானிக்கல், பிராத்தியோகிதா கிரண், பிராத்தியோகிதா தர்மன், ஆரம்பித்து திட்டம், இப்போ கடைசியாக வாங்கிட்டு இருக்க புத்தகம் திட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு மந்த்லி மேகசின்ஸ் வாங்கிட்டு இருக்கோம். இது எல்லாமே போட்டித் தேர்வுகளுக்கான புத்தகங்கள். இது தவிர நூலகத்தில் ரிசர்ச் செக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லி இருக்குது, அது உங்களுக்கு பிஜி ஸ்டூடெண்ட்ஸ்க்கான புத்தகங்கள் இருக்கும். இப்போது பிஜி ஸ்டூடெண்ட்ஸுக்கான அடிஷனலாக ஒரு 3 பாயிண்ட்ஸ் மட்டும் சேர்த்துக்கலாம். பிஜி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன மாதிரி விஷயங்கள் இங்கே லைப்ரரியில் இருக்குது அப்படின்னாக்கா, இன்ஃபிளிப் நெட், நம்ம கல்லூரி வந்து இன்ஃபிளிப் நெட், டெல் நெட் அப்படின்னு சொல்லி ரெண்டு டேட்டா பேஸில் மெம்பர்ஷிப்பாக இருக்கும். இன்ஃபிளிப் நெட் அப்படின்னாக்கா இன்ஃபர்மேஷன் அண்ட் லைப்ரரி நெட்ஒர்க். இதனுடைய பயன் என்ன அப்படின்னாக்கா, ஆன்லைனில் இருக்கக்கூடிய புத்தகங்கள், இ தீசிஸ், இ புக்ஸும், இ ஜேர்னல்ஸ், இது எல்லாத்தையுமே நம்ம பார்த்துக்கலாம். ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியான யூசர் நேம் பாஸ்வேர்டு நம்ம கொடுத்துருவோம். நீங்கள் காலேஜுக்கு வந்ததுக்கப்புறம் உங்ககிட்ட இருந்து மெயில் ஐடி, மொபைல் நம்பரை கலெக்ட் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் இண்டிவிஜுவல் யூசர் நேம் பாஸ்வேர்டு ஃபார் ப்ரிப்பரேஷன் ஆஃப் த இன்ஃபிளிப் நெட் இ புக்ஸ் எடுத்துக்கலாம். அதுக்கடுத்ததாக டெல் நெட், டெவலப்பிங் லைப்ரரி நெட்ஒர்க். இதனுடைய பயன் என்ன அப்படின்னாக்கா, இதில் இருக்கக்கூடிய இ ஜேர்னல்ஸு, இ புக்ஸும், இ தீசிஸ், இ கண்டென்ஸ் எல்லாத்தையுமே காமன் ஒரு யூசர் நேம் பாஸ்வேர்டு நம்ம நூலகத்துக்கு வெளியில் நோட்டீஸ் போர்டில் போட்டிருக்கோம், நீங்கள் அதை பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம். இது எல்லாமே பிஜி ஸ்டூடெண்ட்ஸுக்காக இருக்கும். அதுக்கடுத்து ஃபார் பிஜி ஸ்டூடெண்ட்ஸுக்காக அடிஷனலாக யூஜிசி நெட்டு செட்டு, நேஷனல் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், ஸ்டேட் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், இதுக்கான புத்தகங்கள் இந்த ஸ்டடி சர்க்கிள் ஃபார் காம்படிட்டிவ் எக்ஸாமில் அடிச்சிருக்கோம். டிபார்ட்மெண்ட் வைஸாக நம்ம பிரித்து வச்சிருக்கிறோம். ஃபிசிக்கல் சயின்சஸ், லைஃப் சயின்சஸ் அப்படின்னு சொல்லி புத்தகங்களை நம்ம மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது பிஜி ஸ்டூடெண்ட்ஸ் பிஜி செகண்ட் இயர் படிக்கும்போதே அவங்க நெட் செட் எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறதுக்காக இந்த புத்தகங்கள் எல்லாத்தையும் நம்ம லைப்ரரியில் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கோம். இது தவிர வேறு என்ன ஃபெசிலிட்டிஸ் லைப்ரரியில் இருக்குனாக்கா, ஃபோட்டோ காப்பி ஃபெசிலிட்டிஸ் நம்ம லைப்ரரியில் இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய புத்தகங்கள் ரெஃபரன்ஸ் செக்ஷன் உங்களுக்கு தேவைப்படுச்சுனாக்கா ஃபோட்டோ காப்பி எடுத்துக்கலாம். இதில் யூஜி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நம்ம 6 புத்தகங்கள் நம்ம அலோவ் பண்ணுறோம் நம்ம கல்லூரியில். அந்த புத்தகங்கள் நீங்கள் 45 நாள் பயன்படுத்திக் கொள்ளலாம். பிஜி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு 8 புத்தகங்கள் நம்ம தர்றோம், அவங்களும் 45 நாள் பயன்படுத்திக் கொள்ளலாம். அதிகபட்சமாக 2 முறை நீங்கள் வந்து அதை ரினிவல் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு தேவையான புத்தகங்களை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாக்க ஒரு செமஸ்டர் வரைக்கும் வச்சு அந்த புத்தகங்களை நீங்கள் படிச்சுக்கலாம். ஸோ எல்லோரும் லைப்ரரிக்கு வந்து லைப்ரரியில் இருக்கக்கூடிய ஃபெசிலிட்டிஸ் எல்லாத்தையும் யூட்டிலைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். தேங்க்யூ. அவையில் வைத்திருக்கும் அறிவு ஆற்றல் சார் அறிவு பெருந்தகைகளே, முகமலர்ச்சியுடன் கல்லூரி வாழ்வில் முதல்ல ரீச்சோடுகளை கற்க வந்துள்ள மாணவ மாணவியர்களே, அவர்தம் பெற்றோரே, உங்களுக்கு மாணவர் சேவை மையத்தின் பொறுப்பாளர் ராஜசேகரனின் அன்பு வணக்கங்கள். இந்த சேவை மையத்தின் முக்கிய பொறுப்புகள் மென்திறன் பயிற்சி மற்றும் நெறிப்படுத்தும் பயிற்சி அளிக்கப்படுகிறது. மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்திலேயே இதற்கென்று ஒரு பயிற்சி மையத்தை அமைத்துள்ள ஒரே கல்லூரி நம் கல்லூரியே ஆகும். மென்திறன் பயிற்சி என்பது என்ன? நம்மிடம் உள்ள ஆற்றல்களை எவ்வாறு வெளிப்படுத்துவது, நம்முடைய அதீத உணர்வுகளை மற்றவர்களிடம் எவ்வாறு பகிர்ந்து கொள்வது, நம்முடைய குறைகளை எவ்வாறு மாற்றிக்கொள்வது என்பதை பற்றியதே. பேச்சாற்றல் இருக்கிறது என்பதற்காக எப்படியும் பேசக்கூடாது, ஆனால் இப்படித்தான் நன்மை பயக்க பேச வேண்டும் என்பதை தெளிவுபடுத்தும் இந்த பயிற்சி. வலிமை இருக்கிறது என்பதற்காக மனிதாபிமானமே இல்லாமல் நடப்பதை விட மனித நேயத்துடன் எவ்வாறு செயல்பட வேண்டும் என தெரிந்து கொள்ள உதவும்.
நினைவாற்றல் இல்லை என்பதை பெருமையாக சொல்வதை விட அதை வளர்த்து கொள்ளும் யுக்திகளை உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பவும் இந்த பயிற்சி உதவும். நேரம் இல்லை என்று சொல்லி எல்லா காரியங்களையும் தள்ளி போட்டு நொந்து போவதை விட செய்ய வேண்டியவற்றை எவ்வாறு எளிதாக செய்யும் முறைகளை பற்றி உங்களுக்கு அறிவிக்கும் பயிற்சி தான் இந்த மென்திறன் பயிற்சி. எல்லாவற்றிற்கும் மேலாக தாழ்வு மனப்பான்மையில் பாதிப்பேர் எதுவும் எனக்கு நடக்காது என்று எதிர்மறை எண்ணங்களை மாற்ற உதவும் செயல்முறைகளையும் இப்பயிற்சி உங்களுக்கு அளிக்கிறது. உங்களை நீங்களே மேம்படுத்திக் கொள்ள உதவும் இந்த பயிற்சிகள் மூலம் நீங்களே உங்களுடைய தேவையில்லாத வார்த்தைகளை அழித்து உங்களுடைய ஆணவத்தை குறைத்து உங்களுடைய பெருமைகளை மென்று அதே நேரம் உங்களை மென்மேலும் வளர்வதற்கு செய்யும் ஒரு முயற்சியே இந்த சாஃப்ட் ஸ்கில் பயிற்சி என்பது. இது உங்களை வளர்க்க உதவுமே ஒழிய எங்கும் உங்களை விட்டு கொடுக்காத ஒரு முயற்சியாகும். அடுத்து இதில் உள்ள அடுத்த முயற்சி மாணவர் மனநலன் காக்க வளர்க்க உதவும் சேவைதான் கவுன்சிலிங் என்ற சேவை. ஒரு கொட்டேஷன் உண்டு, மேக்கிங் லைஃப் ஈஸி கேன் பி டன் பை இக்னோரிங் சம்திங் அண்ட் பை அக்செப்டிங் சம்திங். வாழ்வை எளிதாக்குவது மகிழ்ச்சியாக்குவது என்பது இரண்டு விஷயங்களை பொறுத்தது. ஒரு சில காரியங்களை விட்டுவிட வேண்டும் இக்னோரிங், ஒரு சில காரியங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நாம் நம் வாழ்வில் தவிர்க்க வேண்டியவை நம்மிடம் உள்ள கவலை, பயம், குற்ற உணர்வு, சுய சந்தேகங்கள், மற்றவங்களுடைய விமர்சனங்களை தவிர்க்கணும். அதே நேரம் நாம் நம்முடைய ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் நம்முடைய பலம் என்ன என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். சுய கௌரவம் என்று சொல்வோம், சுய செல்ஃப் எஸ்டீம் என்று சொல்வோம், உங்களுடைய நம்பிக்கையை வளர்த்து கொள்ள வேண்டும். ஆக ஃப்ரீடம் என்று இன்று மாணவர்கள் தெரியாமல் பல்வேறு செயல்பாடுகளில் ஈடுபட்டு பின் அதற்காக வருந்துவதை விட இந்த பயிற்சி உங்களுக்கு ஃப்ரீடம் இன்வால்வ்ஸ் ரெஸ்பான்சிபிலிட்டி என்பதை உணர்த்தி உங்கள் வாழ்வை மேலும் மேலும் சந்தோஷமாக வைக்கும். ஆகவே வரும் கஷ்டங்களில் இருந்து நாம் எப்படி மீள்வது என்பதை இந்த கவுன்சிலிங் எவ்வாறு சொல்லிக் கொடுக்கிறது என்றால், லைஃப் இஸ் எ ஜேர்னி. இதில் என்ன செய்யணும் அப்படின்னா, ப்ராப்ளம்ஸ் ஆர் டு பி சால்வ்டு, லெசன்ஸ் ஆர் டு பி லேர்ன்டு, அண்ட் எக்ஸ்பீரியன்சஸ் ஆர் டு பி என்ஜாய். பிரச்சனைகளை கையாள வேண்டும், புதிய பாடங்களை தெரிந்து கொள்ள வேண்டும், கற்றுக்கொள்ள வேண்டும், அனுபவங்களில் மகிழ்ச்சி கொள்ள வேண்டும். வாழ்வில் வரும் பிரச்சனைகளை எதிர்கொள்ளவும், ஒற்றுமையுடன் செயல்படவும், அன்பை பகிர்ந்து கொள்ளவும், உறவுகளை பேணி காக்கவும் உதவுவதற்காகவே இந்த கவுன்சிலிங் உங்களுக்கு என்ன செய்கிறது என்றால், இட் கிவ்ஸ் ஸ்ட்ரென்த் டு டேர், உங்களுக்கு ஒரு துணிச்சலை கொடுக்கிறது. யூனிட்டி டு பேர், யாரிடம் இயந்து செயல்பட வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள உதவுகிறது. கைண்ட்னஸ் டு ஷேர், அன்பை யாரிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதை உங்களுக்கு உணர்த்துகிறது. ரிலேஷன்ஷிப் டு கேர், உறவுகளை எவ்வாறு நீங்கள் உற்று கவனித்து மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதையும் இந்த கவுன்சிலிங் மூலமாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டாம். இப்படி இருந்தால் யூ கேன் லிவ் இன் பீஸ் விதவுட் பீயிங் டேர்ன்ட் இன் டு பீசஸ். தனித்தனியான தாள்களாக போறதை விட நீங்கள் சமாதானத்தோட வாழலாம். இறுதியாக ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் உங்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறேன். ஒரு வனாந்தரத்தின் வழியாக மாணவர்கள் சென்று கொண்டிருந்தார்கள். அப்பொழுது ஒரு அசரீரி கேட்டது, கீழே கிடக்கிற கற்களை எடுத்து உங்கள் பைகளை நிரப்பிக் கொள்ளுங்கள் என்று. மாணவர்கள் வேண்டாவிருப்பாக ஒரு சிலர் ஒரு கல்லை எடுத்து போட்டார்கள், ஒரு சிலர் 10-12 கல்களை எடுத்து போட்டார்கள், ஒரு சிலர் பை நிறைய போட்டாங்க. அப்ப அவங்க எல்லாருக்கும் ஒரு வெறுப்பு, இந்த அசரீரி சொல்லி நம்ம கேட்கணுமா அப்படின்ட்டு. ஆனா ஒரு குறிப்பிட்ட நேரம் வந்தது, அது மாறிச்சு. அவங்க அந்த வாலைவனத்தை விட்டு வெளியே போனாங்க.
இந்த கல்லை எதுக்கு சம்மந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு அதை தூக்கி வெளியே போட போனாங்க. அந்நேரம் பார்த்து என்ன நடந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க பையில் இருக்கிற கற்கள்லாம் வைரக்கற்களாக மாறி இருந்தது. அப்போ அவங்க என்ன தெரிஞ்சுக்கிட்டாங்க, இந்த அசரீரி சொல்கிற மாதிரி நம்மளுடைய கல்லூரி பருவத்திலையும் நமக்கு சொல்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம எவ்வளவு எடுத்துக்கிறோமோ அவ்வளவு தூரத்துக்கு வாழ்க்கையிலையும் அதாவது உங்களுடைய வேலை வாழ்க்கையிலையும் உங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலையும் நீங்கள் சந்தோஷமாக இருப்பீர்கள். அதற்கு இந்த மையம் உங்களுக்கு எப்பொழுதும் உறுதுணையாக இருக்கும் என்பதை உங்கள் அனைவருடையும் சொல்லிக் கொள்வதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். யூ ஹவ் டேக்கன் த சான்ஸ் டு கம் டு திஸ் காலேஜ் அண்ட் யூ ஹவ் மேட் த சாய்ஸ் ஆஃப் திஸ் காலேஜ் அண்ட் இஃப் யூ சேஞ்ச் அக்கார்டிங் டு த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஆஃப் திஸ் காலேஜ் ஐ ஹோப் யூ வில் பி ஏபிள் டு ப்ரூவ் யுவர் செல்ஃப் அஸ் எ பெட்டர் சிட்டிசன். Thank you very much for the opportunity. Make use of this services to the betterment. Thank you very much. கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக, இது வள்ளுவம். கற்க தொழில்நுட்பத்தை உபயோகித்து கற்றபின் வழங்கி பெருக்குக மேம்படுத்தப்பட்ட கல்வியை, இது அஞ்சாத்துவம். வணக்கம், நான் முனைவர் ஆ. அருள் சங்கர், அய்யனடார் ஜானகிம்மாள் கல்லூரியின் இளம் அறிவியல் இயற்பியல் துறையின் தலைவராக பணியாற்றி வருகிறேன். தவிர சீட்டல் என்று சொல்லக்கூடிய சென்டர் ஃபார் டெக்னாலஜி என்ஹான்ஸ்ட் லேர்னிங் என்ற தொழில்நுட்பத்தால் மேம்படுத்தப்பட்ட கற்றலுக்கான மையத்தின் ஒருங்கிணைப்பாளராகவும் செயல்படுகிறேன். சீட்டலானது டிஜிட்டல் தொழில்நுட்பத்தை கொண்டு கற்றலை எப்படி மேம்படுத்துவது, மேலும் முறையான மற்றும் முறைசாரா கல்வி அமைப்புகளில் கற்பித்தல் மற்றும் சுற்று கற்றலுக்கான தொழில்நுட்பங்களின் கல்வி பயன்பாடுகள் தொடர்பான கோட்பாடு மற்றும் நடைமுறை சவால்களில் கவனம் செலுத்துகிறது. சீட்டல் ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களுக்கு டிஜிட்டல் திறன் மேம்பாட்டுக்கான நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்கிறது. ஆடியோ வீடியோ பாடங்கள், எம்எல்எம்கள் போன்றவற்றை பராமரிக்கிறது. மாணவர்களுக்கு மொபைல் ஆப் டெவலப்மெண்ட் பற்றியும் சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. மேலும் கல்லூரியின் ஜாம், யூஜிசி, சிஎஸ்சிஆர் நெட் பயிற்சி வகுப்புகள் நடத்துவதை ஒருங்கிணைக்கிறது. கற்பித்தல் மற்றும் கற்றலுக்கான தொழில்நுட்பம் சகாக்களுடன் இணைவதற்கான புதுமையான வழியை வழங்குகிறது. தகவல் தொடர்பு வழிகளை திறந்து பாடத்திட்டத்தை விளக்க இணையத்தை பயன்படுத்துகிறது. மேம்படுத்தப்பட்ட தொழில்நுட்ப சூழல் என்பது கற்றல் சூழல்களை குறிக்கிறது. அங்கு தகவல் தொடர்பு தொழில்நுட்ப கருவிகள் எனும் ICT கருவிகள் கற்றலை ஆதரிக்கவும் எளிதாக்கவும் பயன்படுத்தப்படுகின்றன. ஆடியோ புக்ஸ், வீடியோ லெசன்ஸ், மல்டிமீடியா லேர்னிங் மெட்டீரியல்ஸ், மொபைல் ஆப்ஸ் போன்ற கற்றலை மேம்படுத்தக்கூடிய கருவிகள் நம் மையத்தில் உள்ளன. அஞ்சாக் டிஜிட்டல் என்ற யூடியூப் சேனல் நம் கல்லூரியில் நிர்வகிக்கப்படுகிறது. இவற்றை கொண்டு மாணவர்கள் தங்கள் கற்றல் திறனை மேம்படுத்திக் கொள்ளலாம். இப்பொழுது MOOC என்ற மேசிவ் ஓப்பன் ஆன்லைன் கோர்சஸ் பற்றி பார்ப்போம். MOOC என்பது வரம்பற்ற பங்கேற்பு மற்றும் இணையம் வழியாக திறந்த அணுகலை நோக்கமாக கொண்ட ஒரு ஆன்லைன் பாடமாகும். இது இந்தியாவில் ஸ்வயம் என்பிடல் என்ற MHRDயின் திட்டமாகும். 7 ஐஐடிகள் மற்றும் ISC பெங்களூரின் துணையோடு துவங்கப்பட்டது. இது நம் கல்லூரியின் அனைத்து பாடத்திட்டங்களின் ஒரு அம்சமாகவே உள்ளது. இதில் பல படிப்புகளுக்கு தேர்வு கட்டணம் மட்டுமே உள்ளது, படிப்பு கட்டணம் கிடையாது. ஆகவே அனைவரும் MOOC பாடங்களை படித்து பயன்பெற வேண்டுகிறேன். ஸ்வயம் என்பிடல் போலவே அயல் நாடுகளிலும் இன்னும் பல ஆன்லைன் படிப்புகள் வழங்கும் அமைப்புகள் உள்ளன. சைபர் குற்றங்களில் இருந்து நம்மை காப்பாற்றும் பாதுகாப்பு அம்சங்களையும் அது சம்பந்தப்பட்ட சட்ட விதிகளையும் நாம் அறிவது மிகவும் அவசியம். டேட்டா டிட்லிங், ஸ்பைவேர், லாஜிக் பாம்ஸ், ட்ரோஜன்ஸ் போன்ற இன்னும் பல வழிமுறைகளால் சைபர் கிரைம் நடத்தப்படுகிறது. சைபர் பாதுகாப்பு என்பது கணினிகள், சர்வர்கள், மொபைல் சாதனங்கள், மின்னணு அமைப்புகள், நெட்வொர்க்குகள் மற்றும் தரவுகளுக்கு தீங்கிழைக்கும் தாக்குதல்களிலிருந்து பாதுகாக்கும் நடைமுறையாகும். இது தகவல் தொழில்நுட்ப பாதுகாப்பு அல்லது மின்னணு தகவல் பாதுகாப்பு என்றும் அழைக்கப்படுகிறது. சைபர் கிரைம் சட்டங்கள் மூலம் குடிமக்கள் ஆன்லைனில் அந்நியர்களுடன் தனிப்பட்ட தகவல்களை பகிர்வது தடுக்கப்படுகிறது. இந்திய சைபர் சட்டத்தின் கீழ் பல வகையான குற்றங்களை உள்ளடக்கும் வகையில் 2008 இயற்றப்பட்டு திருத்தப்பட்ட ஐடி சட்டம் 2000 இந்தியாவில் இணைய சட்டங்கள் நிறுவப்பட்டதிலிருந்து நடைமுறையில் உள்ளது. நம் கல்லூரி இணைய சேவையகம்
சோஃபோஸ் வைரஸ் தடுப்பு மூலம் பாதுகாக்கப்படுகிறது. சமூக ஊடக ஆச்சாரம் என்பது அடிப்படையில் தளர்வான மற்றும் தொடர்ந்து உருவாகி வரும் ஆன்லைன் தகவல் தொடர்பு நடத்தை நிர்வகிக்கும் விதிகளின் தொகுப்பாகும். இது ஒருவரின் சொந்த மற்றும் பிறரின் கண்ணியம், மரியாதை மற்றும் தனியுரிமையை பேணுவதை குறிக்கிறது. சமூக ஊடகங்களின் நெறிமுறையற்ற பயன்பாடு தனியுரிமைக்கான தாக்கங்களை கொண்டுள்ளது. மேலும் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பாதுகாப்பு மீறல்களை ஏற்படுத்தலாம். சமூக ஊடகங்களின் பயன்பாடு தனியுரிமையை இழக்க வைக்கிறது. ஏனெனில் பல பயனர்கள் தாங்கள் வெளிப்படுத்த விரும்பாத தகவல்களை வழங்க வேண்டியதாக இருக்கிறது. மேலே சொல்லப்பட்ட அனைத்தும் சைபர் செக்யூரிட்டி அண்ட் சோசியல் மீடியா எத்திக்ஸ் என்ற பாடத்திட்டத்தின் வாயிலாக விரிவாக உங்களுக்கு வழங்கப்பட இருக்கிறது. நேர்மையாகவும் உண்மையாகவும் இருத்தல், தகவல் மற்றும் கருத்து பரிமாற்றத்தின் போது கண்ணியமான சொற்களை உபயோகித்தல், வெளிப்படைத்தன்மையுடன் இருத்தல், பிறர் உணர்ச்சிகளை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தாமல் இருத்தல், தனியுரிமையை சமரசம் செய்யாதிருத்தல், தவறான தகவல்களை பரப்பாமல் இருத்தல், பொதுமக்கள் மத்தியில் அச்சத்தை தூண்டாமல் இருத்தல் போன்றவை சில சமூக ஊடக ஆச்சாரங்கள் ஆகும். வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், ட்விட்டர், டெலிகிராம் போன்ற சமூக ஊடகங்களில் மேற்சொன்ன ஆச்சாரங்களை கடைபிடியுங்கள். சுருக்கமாக, உங்கள் துறை சார்ந்த டிஜிட்டல் மல்டிமீடியா கற்றல் உபகரணங்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சைபர் குற்றங்கள், சைபர் பாதுகாப்பு மற்றும் சைபர் சட்டங்கள் பற்றிய விழிப்புணர்வோடு இருங்கள். சமூக ஊடக ஆச்சாரங்களை கடைபிடியுங்கள். அனைவருக்கும் மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். டாக்டர் ஆசுந்தராஜ், உதவி பேராசிரியர், வணிகவியல் துறை. வெல்கம் டு அஞ்சாக். நம்ம இந்த வீடியோவில் வந்து இந்த செஷனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம பார்த்துருப்போம் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஸ்போர்ட்ஸில் இன்ட்ரெஸ்ட் வச்சுருப்பாங்க, இல்லை ஃபைன் ஆர்ட்ஸில் இன்ட்ரெஸ்ட் வச்சுருப்பாங்க, கல்ச்சுரல் ஆக்டிவிட்டீஸ், டான்ஸு, பாட்டு. ஸோ அவங்க எல்லாருக்குமே ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்கிற மாதிரி, ஸ்போர்ட்ஸில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்களுக்கு ஒரு ஸ்போர்ட்ஸில் ஒரு நிறைய ஸ்கோப் இருக்கிற மாதிரி, ஃபைன் ஆர்ட்ஸில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்களுக்கு டான்ஸ், ஆர்ட்ஸ் அண்ட் அதர் கல்ச்சுரல் ஆக்டிவிட்டீஸில் நிறைய இன்ட்ரெஸ்ட் இருந்து அதுக்கு ஒரு தனி பிளாட்ஃபார்ம் இருக்கிற மாதிரி, இப்போது இந்த காலகட்டத்தில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, நிறைய மாணவர்கள், மாணவிகள் அவங்க வந்து ஒரு பிஸ்னஸ் ஏரியாவில் அவங்களோட இன்ட்ரெஸ்ட்டை வந்து காட்டுறாங்க. அதாவது அவங்கக்கிட்ட வந்து சில சின்ன சின்ன பிஸ்னஸ் யோசனைகள், பிஸ்னஸ் ஐடியாஸ் நிறைய இருக்குது. அவங்களும் நாளைக்கு ஒரு பெரிய தொழில் முனைவோராக ஆகணும்னு நினைக்கிறாங்க. அது மாதிரி ஒரு சூழ்நிலையில் அவங்களுக்கு ஒரு சரியான பிளாட்ஃபார்ம் கிடச்சி அதை வந்து அவங்களோட அந்த திறனை வளர்த்து அவங்கள நாளைக்கு ஒரு தொழில் முனைவோராக கொண்டு வர்றதுக்கு தான் இந்த வீடியோவில், இந்த செஷனில் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இதுக்குள்ளான இந்த மாதிரி ஒரு கான்செப்டை டெவலப் பண்ணி ஸ்டூடெண்ட்ஸோட பிஸ்னஸ் ஸ்கில்ஸை, அந்த திறனை டெவலப் பண்ணுறதுக்கு நம்ம அய்யனார் ஜானகி மேல் கல்லூரியில் என்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் திங், அஞ்சாக் இன்னோவேஷன் அண்ட் இன்க்யூபேஷன் ஹப் அப்படின்ற ஒரு ஹப் இருக்குது, ஒரு செல் இருக்குது. இங்கே வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஸ்டூடெண்ட்ஸோட பொட்டன்ஷியலிட்டிக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு சில ட்ரைனிங்ஸ் நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு 15 days இன்டர்ன்ஷிப் ப்ரொவைட் பண்ணுறது, அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஏதாவது ஒரு ஸ்பெசிஃபிக் திறனை வளர்த்துக்கிறதுக்கு ஒரு ஹேண்ட்ஸ் ஆன் ட்ரைனிங் கொடுக்கறது. கடந்த வருஷம் வந்து நம்ம பார்த்தீங்க அப்படின்னா, மொபைல் சர்வீஸிங்க்கு ட்ரைனிங் கொடுத்தோம் ஒரு 4 days. அதுக்கப்புறம் வந்து டிஷர்ட் பிரிண்டிங் பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து ரெசின் ஆர்ட் எப்படி பண்ணுறது அப்படின்றதுக்கு. ஸோ இது மாதிரி வந்து சின்ன சின்ன ஸ்பெசிஃபிக்கான ஸ்க்ரீன் பிரிண்டிங் பண்ணுறது, ஸோ இது மாதிரி சின்ன சின்ன ஸ்பெசிஃபிக்கான ட்ரைனிங்ஸ் வந்து அவங்களுக்கு கொடுத்து அவங்கள வந்து அந்த ஃபீல்டில் அவங்கள வந்து ஒரு எக்ஸ்பர்ட் ஆக்கி அவங்கள வந்து பிஸ்னஸ் ஆரம்பிக்கிற வைக்கிற அளவுக்கு அவங்கள வந்து திறமைசாலியாக மாற்றுறது இந்த இன்க்யூபேஷன் ஹப் பண்ணுது. இது போக நிறைய வெபினார்ஸ், லெக்சர் சீரீஸ், ஹேண்ட்ஸ் ஆன் ட்ரைனிங் ப்ரோக்ராம்ஸ், ஒர்க் ஷாப்ஸ் இதெல்லாம் நிறையா கண்டக்ட் பண்ணிக்கிட்டே இருப்போம் இந்த இன்க்யூபேஷன் ஹப் மூலியமாக. அடுத்தது இந்த காம்ப்ரனாஸ் செல். இந்த காம்ப்ரனாஸ் செல்ல வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஸ்டூடெண்ட்ஸோட நிறைய ஹாபீஸ், சின்ன சின்ன அவங்களோட க்ரியேட்டிவ் ஐடியாஸ், ஃபார் எக்ஸாம்பிள் சாஃப்ட் டாய்ஸ் மேக்கிங், டால் மேக்கிங், ஜுவல்லரி மேக்கிங், இல்லை ஏதாவது உணவு பொருட்கள் செய்கிறது. ஸோ இது மாதிரி இருக்கிற சின்ன சின்ன ஆக்டிவிட்டீஸை வந்து அவங்க ஹாபியாக செஞ்சிட்ருக்கிறத ஏன் நம்ம வந்து அதை ஒரு பிஸ்னஸாக மாற்றக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு பிளாட்ஃபார்ம் கொடுத்து அவங்கள வந்து அதை கொஞ்சம் பெரிய லெவலில் ப்ரொடக்ஷன் பண்ண வச்சு மார்க்கெட்டில் சேல் பண்ண வைப்போம். ஸோ இதுக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஒரு எக்ஸிபிஷன் ஆர்கனைஸ் பண்ணுவோம். இந்த எக்ஸிபிஷனில் அவங்க வந்து
நம்ம காலேஜ்குள்ளே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ், ஸ்டாஃப் மெம்பர்ஸ், அவங்களோட பேரண்ட்ஸ், ஸ்டூடெண்ட்ஸோட பேரண்ட்ஸ், அதர்ஸ் வெளியிலேருந்து வர ஆட்கள் நம்ம காலேஜ்குள்ளே வச்சு அவங்கக்கிட்ட சேல் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு சேஃப் என்விரான்மெண்ட்குள்ளே ஒரு ட்ரைனிங் அவங்களுக்கு வந்து கிடைக்கும். அதர் பீப்புள்கிட்ட எப்படி டீல் பண்ணுறது, எப்படி ஒரு விற்பனை பண்ணுறது, எப்படி நம்ம வந்து ஒரு பொருளை வந்து விற்கிறது, எப்படி வந்து பேசுறது, இதெல்லாம் ஒரு ட்ரைனிங் அவங்களுக்கு வந்து கிடைக்கும். இது போக பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு லெவலில் ஒரு கோயில் திருவிழா நடக்கும்போது இல்லை ஒரு மார்க்கெட்டில் ஒரு முக்கியமான இடத்துல ஸ்டால் போடுவோம். அஞ்சாக் காலேஜ் அப்படின்ற பேனரில் ஒரு ஸ்டால் போட்டு அந்த ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க தயார் பண்ண பொருட்களை அங்கே வச்சு ஜென்ரல் பப்ளிக்கு சேல்ஸ் பண்ணுவாங்க. ஸோ ஒரு ரியல் டைமாக எப்படி மார்க்கெட்டிங் பண்ணணும், எப்படி விற்பனை பண்ணணும் அப்படின்ற விஷயம்லாம் கேட்டுப்பாங்க. அண்ட் இந்த ரெகுலரைஸ் பண்ணுறதுக்காக இந்த ஆக்டிவிட்டீஸ் நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா வாரம் வாரம் காலேஜுக்குள்ள ஸ்டால் போடுவோம். அந்த ஸ்டாலில் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் தயாரிக்கிற பொருட்கள், ஆர்ட் ஒர்க், கிரியேட்டிவ் ஒர்க்ஸ், உணவு பொருட்கள் இதெல்லாம் கொண்டு வந்து தயாரித்து அவங்க வந்து ஒரு ஒன் ஹவர் லஞ்ச் பிரேக்கில் அவங்க சேல்ஸ் பண்ணுவாங்க. ஸோ சேல்ஸ் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு பெரிய பெனிஃபிட்டாக இருக்கும், அதே மாதிரி வாங்குறவங்களுக்கும் ஒரு பெரிய பெனிஃபிட்டாக இருக்கும். கம்மி ப்ரைஸில் கிடைக்கிறதுனால அவங்களுக்கும் வந்து ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ இது மாதிரி வந்து ஒரு ஆண்டர்பிரினோரியல் ஆக்டிவிட்டீஸை ப்ரமோட் பண்ணும்போது அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு 3 இயர்ஸில் ஃபஸ்ட் இயர், செகண்ட் இயர், தேர்ட் இயர் படித்து முடிச்சு போகும்போது அந்த டிகிரி முடிக்கும்போது ஒரு கம்ப்ளீட் பிஸ்னஸ் மேனாக ஆகணும் அப்படின்னா அவங்களுக்கு என்னென்ன திறன் அவங்களுக்கு வேணுமோ, என்னென்ன ஸ்கில்ஸ் வேணுமோ எல்லாத்தையும் அவங்க வந்து டெவலப் பண்ணிக்கிறாங்க. ஸோ இது ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு கான்செப்ட் நம்ம வந்து இந்த பாஞ்சா காலேஜில் நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கோம். அண்ட் ஃபைனலாக இவ்வளோ பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு திறனா நம்ம டெவலப் பண்ணிட்டோம், ஆனால் பிஸ்னஸ் மேன் ஆகிறதுக்கு, ஒரு தொழில் முனைவோர் ஆகிறதுக்கு முக்கியமாக நம்மளுக்கு என்ன வேணும் அப்படின்னா முதலீடு வேணும். ஸோ அந்த முதலீடுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த முதலீடு பண்ணுறதுக்காக தமிழ்நாடு கவர்மெண்ட் ஒரு கான்செப்ட் கிரியேட் பண்ணியிருக்காங்க, ஸ்டார்ட் அப் தமிழ்நாடு, ஸ்டார்ட் அப் டிஎன் அப்படின்ட்டு. ஸோ அந்த ஸ்டார்ட் அப் டிஎன்ஓட அதிகாரிகள் நம்ம காலேஜுக்கு வந்திருக்காங்க, ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட பேசியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து பேசினதுக்கப்புறம் நம்ம காலேஜுக்கு வந்து டிஎம் ஸ்டார்ட் அப் சர்க்கிள் அப்படின்ற ஒரு அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம காலேஜ் வந்து டிஎம் ஸ்டார்ட் அப் சர்க்கிளில் ஒரு சென்டர். ஸோ இங்கே நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இது மாதிரி பிஸ்னஸ் ஐடியாஸ் இருந்துச்சு அப்படின்னா அந்த பிஸ்னஸ் ஐடியாவை அவங்க பூட் கேம்ப் கொண்டு போய் அங்கே அவங்களோட ஐடியா செலக்ட் ஆச்சு அப்படின்னா 1 லட்ச ரூபாயிலிருந்து 10 லட்ச ரூபா வரைக்கும் ஃபண்டிங் பண்ணுறதுக்கும் ரெடியாக இருக்காங்க. ஸோ இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் ஃபஸ்ட் இயரில் வரும்போதே அவங்க வந்து இந்த திறமைகள்லாம் எங்ககிட்ட இருக்குது, நாங்கள்லாம் இதெல்லாம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து சொன்னீங்க அப்படின்னா அதை அடுத்த லெவலுக்கு எப்படி கொண்டு போகிறது, என்ன செய்யணும் அப்படின்றது வாரம் வாரம் இல்லை மந்த்லி ஏதாவது ஒரு மீட்டிங், ஏதாவது ஒரு ஒர்க் ஷாப், ஏதாவது ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராம் மூலயமா அந்த ஸ்கில்ஸை நாங்கள் உங்களுக்கு டெவலப் பண்ணுவோம். ஸோ நீங்கள் இதில் இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக என்னை வந்து சந்திக்கலாம். என் பேர் டாக்டர் சுந்தர்ராஜ், உதவி பேராசிரியர் வணிகவியல் துறை. நன்றி. சிவகாசி ஐயநாடார் ஜானகி அம்மாள் கல்லூரி அரசு உதவி பெறும் மற்றும் சுயநிதி திட்டத்தின் கீழ் முதலாம் ஆண்டு இளங்கலை மற்றும் முதலாம் ஆண்டு முதுகலை வகுப்புகளில் இந்த கல்வியாண்டில் சேர்ந்துள்ள எனதருமை மாணவ மாணவிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கம். சிவகாசி ஐயநாடார் ஜானகி அம்மாள் கல்லூரி என்ற இந்த கற்றல் ஆலயத்திற்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நீங்கள் விரும்பிய சிறந்த பாடத்தினை தேர்ந்தெடுத்துள்ளீர்கள். நீங்கள் அனைவரும் உங்கள் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். மேலும் இந்த கல்லூரியில் நீங்கள் படிக்கவிருப்பது உங்களுக்கு நிறைவானதாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும் என்று நம்புகின்றேன். நமது கல்லூரியில் கல்வி கற்கும் மாணவர்கள் உதவித்தொகை வசதிகள் பெறுதல் தொடர்பாக சில குறிப்புகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள எனக்கு வாய்ப்பினை வழங்கிய நமது கல்லூரி முதல்வர் மற்றும் மாணவர் சேவை மையத்தின் ஒருங்கிணைப்பாளர் முனைவர் சி பரமேஸ்வரன் அவர்களுக்கு எனது நன்றி. மாணவர்களே, நீங்கள் பள்ளிகளில் மற்றும் கல்லூரிகளில் படிக்கும் பொழுது உங்கள் பெற்றோர்களின் ஆண்டு வருமானம் மற்றும் நீங்கள் சார்ந்துள்ள சமூகத்தின் அடிப்படையில் மத்திய மற்றும் மாநில அரசுகளின் உதவித்தொகைகளை, கல்வி உதவித்தொகை திட்டங்களை பற்றி நன்கு அறிந்திருப்பீர்கள். அதாவது ஸ்காலர்ஷிப், சமூக மற்றும் பொருளாதார உதவி திட்டங்கள் பற்றி நன்கு அறிந்திருப்பீர்கள். அதன் மூலம் பயனடைந்தும் இருப்பீர்கள் என்று நம்புகின்றேன். இந்திய மத்திய அரசு பல்கலைக்கழக மானியக் குழு அதாவது யுஜிசி மற்றும் தமிழ்நாடு மாநில அரசு வழங்கும் உதவித்தொகை வசதிகளை பெற நமது கல்லூரியும் மாணவர்களை ஊக்குவிக்கின்றது என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
உதவி திட்டங்களின் பட்டியல். பிசி, எம்பிசி, டிஎன்சி நலம்புரி உதவித்தொகை, அதாவது பிசி, எம்பிசி, டிஎன்சி வெல்ஃபேர் ஸ்காலர்ஷிப், ஆதி திராவிடர் நல உதவித்தொகை, ஆதி திராவிடர் வெல்ஃபேர் ஸ்காலர்ஷிப், சிறுபான்மையினர் உதவித்தொகை, மைனாரிட்டி ஸ்காலர்ஷிப், மத்திய துறை உதவித்தொகை திட்டம், சென்ட்ரல் செக்டார் ஸ்கீம் ஆஃப் ஸ்காலர்ஷிப், பிடி தொழிலாளர்கள் நல உதவித்தொகை, பிடி ஒர்க்கர்ஸ் வெல்ஃபேர் ஸ்காலர்ஷிப், ஊனமுற்றோர் நல உதவித்தொகை, டிசபிலிட்டி வெல்ஃபேர் ஸ்காலர்ஷிப், விவசாயிகள் உதவித்தொகை, ஃபார்மர்ஸ் ஸ்காலர்ஷிப், தொழிலாளர்கள் நல உதவித்தொகை, லேபரர்ஸ் வெல்ஃபேர் ஸ்காலர்ஷிப், சமூக நல உதவித்தொகை, சோசியல் வெல்ஃபேர் ஸ்காலர்ஷிப் மற்றும் பிஜி மெரிட் ஸ்காலர்ஷிப், ஒற்றை பெண் குழந்தை உதவித்தொகை சிங்கிள் கேர்ள் சைல்டு ஸ்காலர்ஷிப், இரட்டை பெண் குழந்தைகளுக்கான உதவித்தொகை டூ கேர்ள் ட்வின்ஸ் சில்ட்ரன் ஸ்காலர்ஷிப் முதலிய அரசு சம்பந்தப்பட்ட 12 வகையான உதவித்தொகை திட்டங்களை மாணவர்கள் பெறுவதற்கு நமது கல்லூரி மாணவர்களுக்கு அதிக வாய்ப்பினை வழங்கிக் கொண்டிருக்கின்றன. மத்திய மற்றும் மாநில அரசுகளால் வழங்கப்படும் உதவித்தொகைகளை மாணவர்கள் பெறுவதற்கு நமது கல்லூரியிலிருந்து அவ்வப்போது சுற்றறிக்கை மூலம் மாணவர்களுக்கு தெரிவிக்கப்படும். விண்ணப்பம் சமர்ப்பிக்க தகுதியுடைய மாணவர்கள் கல்லூரி அலுவலகத்தை அணுகி விண்ணப்பங்களை பெற்று பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பத்தை உரிய ஆவணங்கள், அதாவது மதிப்பெண் பட்டியல், மார்க் ஸ்டேட்மெண்ட், சமூக சான்றிதழ் நகல்கள், கம்யூனிட்டி சர்டிபிகேட், பெற்றோர்களின் ஆண்டு வருமான சான்றிதழ், பேரண்ட்ஸ் இன்கம் சர்டிபிகேட் போன்ற சான்றுகளுடன் உரிய நேரத்தில் சமர்ப்பிக்க வேண்டும். உதவித்தொகை பெறுவதற்கான நிபந்தனைகள், எந்த ஒரு அரசு சார்ந்த உதவித்தொகை விண்ணப்பிக்கவும் மேலும் உதவித்தொகை பெறுவதை தொடரவும் முந்தைய பருவங்களில் ப்ரீவியஸ் செமஸ்டர் குறைந்தபட்ச வருகை பதிவு குறைந்தபட்சம் 75% இருக்க வேண்டும். பெற்றோரின் ஆண்டு வருமானம் ₹2.5 லட்சத்திற்கு குறைவாக உள்ள மாணவர்கள் தகுந்த உதவித்தொகைக்கு விண்ணப்பிக்கலாம். உதவித்தொகை இழக்கப்படுவதையும் உதவித்தொகை பெறுவதில் தாமதம் ஏற்படுவதை தவிர்க்கவும் பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்ப படிவங்களை மாணவர்கள் உரிய நேரத்தில் நம் கல்லூரி அலுவலகத்தில் சமர்ப்பித்தும் மற்றும் பதிவேடுகளில் சரியான நேரத்தில் கையொப்பமிட்டும் தாமதத்தை தவிர்க்க வேண்டும். எந்த ஒரு உதவித்தொகையும் உங்கள் வங்கிக் கணக்கில் தான் வரவு செய்யப்படும். எனவே உங்கள் விண்ணப்ப படிவத்தை சமர்ப்பிக்கும் போது தற்போது செயல்பாட்டில் உள்ள உங்கள் வங்கி சேமிப்பு கணக்கு மற்றும் வங்கிக் கணக்கு எண்ணுடன் இணைக்கப்பட்ட தொலைபேசி எண்ணின் விவரங்களை கல்லூரி அலுவலகத்திற்கு தெரிவிக்க வேண்டும். ஆகவே இதுவரை வங்கி சேமிப்பு கணக்கு இல்லாத மாணவர்கள் தமிழ்நாடு மெர்கன்டைல் வங்கி சிவகாசி ஏஜே காலேஜ் கல்லூரி கிளையில் அல்லது ஏதேனும் ஒரு தேசிய வங்கியில் சேமிப்பு கணக்கை தொடங்க அறிவுறுத்தப்படுகின்றீர்கள். இதுவரை நமது கல்லூரி மாணவர்கள் கடந்த சில ஆண்டுகளாக அதிக அளவில் அரசு நல திட்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றேன். எனவே மாணவர்கள், நீங்களும் இனிவரும் காலங்களில் அரசு சம்பந்தப்பட்ட உதவித்தொகைகளை பெறுவதற்கு விண்ணப்பித்து பயன்படும்படி கேட்டுக்கொள்கின்றேன். இது தவிர உதவி திட்டங்கள் பிரைவேட் ஏஜென்சிஸ் மூலமாகவும் இண்டஸ்ட்ரீஸ் மூலமாகவும் கம்யூனிட்டி பேஸ்டு ஸ்காலர்ஷிப் மூலமாகவும் மாணவர்களுக்கு வழங்கப்படுகின்றன. அதாவது சில தன்னார்வ நிறுவனங்கள் தாமாகவே முன்வந்து கல்லூரியில் படிக்கும் மாணவர்களுக்கு உதவித்தொகை வழங்குகின்றார்கள். மேலும் பல தொழிற்சாலைகளில் பணிபுரியும் தொழிலாளர்களின் குழந்தைகளின் நலனுக்காக அந்த தொழிற்சாலைகள் மாணவர்களுக்கு உதவித்தொகை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். இதுபோக சில சமூகம் சார்ந்த நிறுவனங்கள் அந்த சமூகத்தை சார்ந்த மாணவர்களுக்கு உதவித்தொகை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். மாணவர் உதவி நிதி, அதாவது ஸ்டூடெண்ட் எய்ட் ஃபண்ட், அனைத்து இளங்கலை மற்றும் முதுகலை மாணவர்களுக்கு இந்த மாணவர் உதவி நிதித்தொகை
வழங்கப்படுகின்றது. இதில் பயன்பெற சுயநிதி பாடத்திட்டத்தில் பயிலும் மாணவர்கள் அஞ்சாத் முன்னாள் மாணவர் சங்கம் வழங்கும் மாணவர் உதவித்தொகையை பெறலாம். முதுகலை மாணவர்களுக்கான யுஜி மெரிட் ஸ்காலர்ஷிப், முதுகலை மாணவர்களுக்கான யுஜி மெரிட் ஸ்காலர்ஷிப், முதுகலை மாணவர்களுக்கான யுஜி மெரிட் ஸ்காலர்ஷிப். இளங்கலை பட்டப்படிப்பில் முதல் இடம் மற்றும் இரண்டாவது இடம் முதுகலை மாணவர்களுக்கான யுஜிசி மெரிட் ஸ்காலர்ஷிப். இளங்கலை பட்டப்படிப்பில் முதல் இடம் அல்லது இரண்டாம் இடம் பெற்ற மாணவர்கள் இந்த யுஜிசி மெரிட் ஸ்காலர்ஷிப் விண்ணப்பிக்கலாம். தகுதியுள்ள முதுகலை பயிலும் மாணவர்கள் தாங்கள் இளங்கலை படித்த கல்லூரிகளில் இருந்து பெற்ற முதல் அல்லது இரண்டாம் நிலை ஃபர்ஸ்ட் ஆர் செகண்ட் ரேங்க் சர்டிபிகேட்ஸ் சான்றிதழ்களை சமர்ப்பிக்க வேண்டும். இளங்கலை நீங்கள் படித்த கல்லூரியில் உங்களது வகுப்பில் குறைந்தது 25 மாணவர்கள் படித்திருக்க வேண்டும். முதுகலை மாணவர்களுக்கான ஒற்றை பெண் குழந்தை மற்றும் இரட்டை பெண் குழந்தைகளுக்கான உதவித்தொகை யுஜிசி வழங்கும் இந்த தொகையினை பெறுவதற்கு மாணவிகள் தகுந்த சான்றுகளை குடும்ப அட்டை அதாவது ரேஷன் கார்டு சமர்ப்பித்து இந்த உதவித்தொகைக்கு விண்ணப்பிக்கலாம். இது தொடர்பாக மாணவிகள் தங்கள் துறை தலைவரிடம் பதிவு செய்து கொள்ள வேண்டும். ஸ்காலர்ஷிப் இந்திரா காந்தி போஸ்ட் கிராஜுவேட் ஸ்காலர்ஷிப் ஃபார் சிங்கிள் கேர்ள் சைல்டு அஸ் வெல் அஸ் ட்வின்ஸ் சில்ட்ரன் சைல்டு கேர்ள் சைல்டு. நமது கல்லூரியும் நமது கல்லூரியில் படிக்கும் பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை அளித்து வருகின்றது என்பதை தெரியப்படுத்திக் கொள்கின்றேன். அஞ்சாக் முன்னாள் மாணவர் சங்கம், நமது கல்லூரி நிர்வாகம் மற்றும் ஐயனாடார் ஜானகியம்மாள் கல்லூரி முன்னாள் மாணவர் சங்கம், நமது கல்லூரி நிர்வாகம் மற்றும் முதல்வரின் அனுமதி மற்றும் வழிகாட்டுதல்களின் பேரில் நமது கல்லூரியின் ஐயனாடார் ஜானகியம்மாள் கல்லூரி முன்னாள் மாணவர் சங்கத்தின் சார்பில் மாணவர்களின் நலனுக்காக ஒவ்வொரு ஆண்டும் நமது கல்லூரி வளாகம் மற்றும் விடுதிகளில் உள்கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்தி கொடுப்பதன் மூலமும் மற்றும் தேவைப்படும் மாணவர்களுக்கு உதவித்தொகை வழங்குவதன் மூலமும் பிற உதவிகளை செய்வதன் மூலமும் அஞ்சாக் அலுமினி அசோசியேஷன் தனது சேவையை ஆண்டுதோறும் விரிவுபடுத்தி வருகின்றது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். அஞ்சாக் முன்னாள் மாணவர் சங்கம் வழங்கும் உதவி மற்றும் உதவித்தொகை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். மதிய உணவு திட்டம், பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கிய மாணவர்களுக்கு மதிய உணவு ஏற்பாடு செய்யப்பட்டு வழங்கப்படுகின்றது, நூ மீல் ஸ்கீம். பிசிக்கலி சேலஞ்சு மாணவர்களுக்கு உதவித்தொகை, பெற்றோர்களை இழந்த மாணவர்களுக்கு உதவித்தொகை, குடும்ப பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கிய மாணவர்களுக்கான உதவித்தொகை ஆகியவை நமது அஞ்சாக் அலுமினி அசோசியேஷன் மூலமாக மாணவர்களுக்கு வழங்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் மாணவர்களை ஊக்கப்படுத்தும் விதமாக மெரிட் ஸ்காலர்ஷிப் என்ற பெயரில் படிப்பில் சிறந்து விளங்கும் மாணவர்களை ஊக்கப்படுத்தும் வகையில் ஊக்கத்தொகை, புதிய கண்டுபிடிப்புகளில் ஈடுபடும் மாணவர்களை ஊக்கப்படுத்தும் வகையில் ஊக்கத்தொகை, நியூ இன்வென்ஷன் அவார்டு, ஏதேனும் ஒரு செயலில் புதுமை படைக்கும் மாணவர்களை ஊக்கப்படுத்தும் வகையில் ஊக்கத்தொகை இன்னோவேஷன் அவார்டு மற்றும் மாணவர்களின் நேர்மையினை பாராட்டி வழங்கும் சான்றிதழ் ஹானஸ்ட் அவார்டு போன்றவற்றை நமது அஞ்சாக் முன்னாள் மாணவர் சங்கம் வழங்கிக் கொண்டிருக்கின்றது. அஞ்சாக் முன்னாள் மாணவர் சங்க உதவித்தொகை தொடர்பான விளக்கங்கள் ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் மாதத்தில் அறிவிக்கப்படும். அஞ்சாக் முன்னாள் மாணவர் சங்க உதவித்தொகையை பெற விரும்பும் மாணவர்கள் தங்கள் பெற்றோரின் ஆண்டு வருமானம் சான்றிதழ் மற்றும் வங்கி சேமிப்பு கணக்கு விவரங்களுடன் தங்கள் துறை தலைவரின் பரிந்துரைகளுடன் விண்ணப்ப படிவத்தை சமர்ப்பித்து உதவி பெறலாம். இது தொடர்பான விவரங்களை அறிய மாணவர்கள் சங்கத்தின் செயலாளர் முனைவர் போ வேலுசாமி வேதியியல் துறை மற்றும் முனைவர் சி பரமேஸ்வரன் பொருளாளர் கணிதத்துறை ஆகியோரிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம்.
எனவே உங்கள் கல்லூரி படிப்புக்கான கல்லூரி கட்டணம், விடுதி கட்டணம், தேர்வு கட்டணம் மற்றும் பிற படிப்பு சம்பந்தப்பட்ட தேவையான செலவினங்களை மேற்கொள்ள அரசு மற்றும் பல்வேறு தனியார் நிறுவனங்கள் மற்றும் நமது கல்லூரியின் மூலம் வழங்கப்படும் உதவித்தொகைகளை பெற்று மாணவர்கள் பயன்பெறும்பாறு தகுதியுள்ள அனைத்து மாணவர்களையும் இதன் மூலம் கேட்டுக்கொள்கிறேன். மாணவர்கள் அனைவரும் இந்த பெருமைமிகு அஞ்சாக் வளாகத்தில் பாதுகாப்பாகவும் ஆரோக்கியமாகவும் மற்றும் மகிழ்ச்சியாகவும் இருக்க உங்கள் அனைவருக்கும் எனது இனிய நல்வாழ்த்துக்கள். நன்றி. அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் சேவர் குடியூன். நான் விலங்கியல் துறையினுடைய தலைவராக இருக்கிறேன். நான் நம் கல்லூரியில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற ஹீ கிளப் என்று சொல்லக்கூடிய ஆடவர் மன்றத்தினுடைய பொறுப்பாளராக செயல்பட்டு கொண்டிருக்கிறேன். இந்த ஆடவர் மன்றம் என்பது முழுக்க முழுக்க ஆண் மாணவர்களுக்கான ஒரு அமைப்பாகும். இந்த ஆடவர் மன்றத்திலே ஆண் மாணவர்கள் தங்களுடைய குறைகளை நிறைகளை எங்களிடம் தெரியப்படுத்த ஆயத்தமாக வேண்டும். இந்த ஆடவர் மன்றத்தினுடைய மிக முக்கியமான குறிக்கோள்கள் என்பது பாலின பாகுபாடு மற்றும் பாலின வேறுபாடுகளை எவ்வாறு அணுகுவது, அதை எவ்வாறு எதிர்கொள்வது, அவற்றுக்கு எவ்வாறு தீர்வு காண்பது என்பதை பொறுத்து இந்த மன்றம் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. மேலும் ஒரு சிறந்த மாணவனை எவ்வாறு உருவாக்க வேண்டும் என்பதிலே மிக முக்கிய முனைப்பாக இந்த ஆடவர் மன்றம் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. ஒரு சிறந்த தலைவனை, ஒரு தலைவருக்கான பண்புகளை உருவாக்குவதிலே இந்த ஆடவர் மன்றம் மிக முனைப்பாக ஈடுபட்டு கொண்டிருக்கின்றது. சமுதாய நலன் கருதி செய்யப்படக்கூடிய அனைத்து வேலைகளுக்கும் தன்னுடைய ஆதரவை தொடர்ந்து இந்த ஆடவர் மன்றம் மக்கள் மத்தியிலே அளித்து கொண்டிருக்கிறது. ஆக இவ்வளவு குறிக்கோள்களை கொண்ட இந்த ஆடவர் மன்றம் என்பது நிச்சயமாக ஆண்களுடைய முன்னேற்றத்திற்காக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற மிக முக்கியமான ஒரு மன்றமாகும். மாணவர்களிடையே தலைமை பண்பை வளர்ப்பதற்காகவும் ஒரு சிறந்த மாணவனை, நற்பண்புகள் கொண்ட ஒழுக்கமான மாணவனை உருவாக்குவதற்காகவும் பலதரப்பட்ட அனுபவம் வாய்ந்த பேச்சாளர்களை, எழுத்தாளர்களை நம் கல்லூரியிலே வரவழைத்து அவர்களுடைய அனுபவங்களை மாணவர்கள் மத்தியிலே பகிரச் செய்வதன் மூலம் மாணவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக இறுதி ஆண்டு முடித்து வெளியே செல்லக்கூடிய மாணவர்களுக்கு இந்த நிகழ்ச்சிகள் பெரும்பாலும் நடத்தப்படுகின்றன என்பதை உங்களிடம் இருந்து தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். வணக்கம். So wishes from Women's Hall of INR Janaki Ammal College. This is Dr. M. Rifaya Mira, Assistant Professor of Commerce and Convener of Women's Hall. So for the next 5 minutes, you are all going to know about Women's Hall of INR Janaki Ammal College. Apart from your academic side, from your course, here various clubs and forums are functioning for the betterment of our students. So one among them is Women's Cell. Actually, Women's Cell is functioning for the exclusive benefit of our girl children. So there is a cell, a separate cell. அதுக்கு name வந்து Women's Cell. So girl children ஓட exclusive benefit காக function ஆயிட்டு இருக்கிறோம். So கேர்ள் சில்ட்ரனோட எம்பவர்மெண்ட், அவங்களோட ஹெல்த் அண்ட் ஹைஜீன், ஸோ அவர் கேர்ள் சில்ட்ரன்ஸ் என்டர்பிரனரியல் டெவலப்மெண்ட், லைஃப் ஸ்கில்ஸ் டெவலப்மெண்ட், ஜெண்டர் சென்சிடைசேஷன், ஜெண்டர் ஈக்வாலிட்டி, ஸோ இதெல்லாம் அட்டைன் பண்ணுறதுக்காக ஒர்க் பண்ணுற குரூப்புக்கு நேம் தான் விமென்சல். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், டு அட்டைன் அவர் கோல்
ஃபார் எக்ஸாம்பிள் வி ஆர் ஆர்கனைசிங் சோ மெனி ஆக்டிவிட்டீஸ் workshops, conferences, seminars, skill development courses, skill enhancement courses like that. For example, girls or the women or the creators of the society. So, avangaloda health ingiradhu romba important ana oru vishayam. So, enga college la admission agra girl students ku naanga avangaloda health and hygiene develop pandradhukku we are organizing so many programs. So every year we are assessing the hemoglobin level of our girl children. So adula below 10 varra girl children ku special attention kudukrom. So hemoglobin la below 10 yaralla irukraangalo avangala separate ah identify pandrom. Avangalukku or medical advisor ah invite panni hemoglobin ah eppadi enrich pandradhu appdin address panna vekkrom. And every August oda first week vandu breastfeeding week celebration actually. So எங்க கேர்ள் சில்ட்ரனுக்கு அதையும் சொல்லி தர்றதுக்கு நாங்க மறக்கிறது இல்ல. So first week of August we are celebrating breastfeeding week. So importance of breastfeeding எங்க கேர்ள் சில்ட்ரன் கிட்ட இன்சிஸ் பண்றோம். So கேர்ள் சில்ட்ரனோட ஹெல்த் அண்ட் ஹைஜீனுக்கு so various programs here we are organizing. And எங்க கேர்ள் ஸ்டூடெண்ட்ஸோட entrepreneurial skills developmentக்கும் we are organizing so many programs. So here we organized how to prepare phenyl, for example. So phenyl preparation eppadi neenga girl children ku vande solli kodutom experts ah invite panni so adha enga girl children ah prepare panna vachom. Then and the girl students prepare panna phenyl la enga cooperative stores moolamave naanga here we are selling. So adula varra profit ayum and the girl children vande enna panikiraanga share panikiraanga. ஸோ இது ஒரு எக்ஸாம்பிள். ஸோ இந்த மாதிரி கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்ஸோட ஆண்டர்பிரனரியல் ஸ்கில்ஸை டெவலப் பண்ணுறதுக்கு வி ஆர் ஆர்கனைசிங் சோ மெனி ப்ரோக்ராம்ஸ் ஹியர். ஆரி எம்ப்ராய்டரி ஒர்க், ஹேண்ட்ஸ் ஹேண்ட்மேட் ப்ராடக்ட்ஸ், ஹேண்ட்ஸ் ஆன் வேரியஸ் ஹேண்ட்ஸ் ஆன் ட்ரைனிங் கோர்சஸ் வி ஆர் ஆர்கனைசிங். ஸோ ஃபர்ஸ்ட் மோட்டோ இஸ் ஹெல்த் அண்ட் ஹைஜீன் ஆஃப் அவர் கேர்ள் சில்ட்ரன். செகண்ட் மோட்டோ இஸ் ஆண்டர்பிரனரியல் டெவலப்மெண்ட் ஆஃப் அவர் கேர்ள் சில்ட்ரன். அண்ட் த நெக்ஸ்ட் திங்க் இஸ் ஸோ ஹவு டு சர்வைவ் இன் த வேர்ல்ட். So life skill education. So we are organizing so many programs for the development of life skills for our girl children. And the gender sensitization program, gender equity and equality vandu girl children among girl children impart pandradhukku we are organizing so many activities in the name of Manbuyar Manidhi chain conferences. So dear girl children, now have a happy, safe and secure environment in our Anjak campus. And next thing is here a separate cell is working to give awareness on sexual harassment and ragging. Our campus is ragging free campus. So adukaga or separate cell work pannit irukku. So and the cell's name is Women's Anti Harassment and Protection Cell, WAHAP cell. So adu moolama awareness on sexual harassment and the nariya programs we are organizing. So our campus is ragging free. So adha vandu stronga vandu enga girl students kitta justify pandradhukku a separate cell we have. That cell is WAHAP cell. And apart from this, so many facilities for are available for the exclusive benefit of our girl children. Here we have 7 buses in 9 trips for the exclusive benefit of our girl children. And we have incinerators and napkin vending machines are also available in our campus. Apart from this, girls' dress code, avangaloda code of conduct and avangalukana moral lessons so inga girl children ku separate ah provide pandradhukku so women's cell is functioning. So dear learners and happy learning in the Anjak temple and welcome to the College of Excellence. So have a happy years ahead. Thank you so much. அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் முனைவர் பா தமிழரசி. நம் கல்லூரி தமிழ்துறையில் உதவி பேராசிரியராக பணியாற்றி வருகின்றேன். மேலும் அஞ்சாக் நுண்கலை குழுவில் உறுப்பினராகவும் செயலாற்றி வருகின்றேன். அஞ்சாக் நுண்கலை குழு குறித்த அறிமுகத்தை தங்கள் முன் உரையாற்ற வந்துள்ளேன். நமது அய்யனடா ஜானகியம்மாள் கல்லூரியில் மாணவர்களின் கலைத்திறனை வெளிக்கொணரும் விதமாக அஞ்சாக் நுண்கலை குழு செயல்பட்டு வருகிறது. கலைகள் மனதினுள் உருவெடுக்கும், மனிதனை உயிர்ப்பிக்கும், இன்பங்கள் பெருக வைக்கும், துன்பங்களை மறக்க வைக்கும், கற்பனை பெருக வைக்கும், உள்ளங்கள் உருக வைக்கும், அழகுணர்வு கூட்டி வைக்கும், அகத்திறனை காட்டி வைக்கும், படைப்பாற்றல் பிறக்க வைக்கும், படைப்பாற்றல் பிறக்க வைக்கும்,
வாழ்க்கை நிலை சிறக்க வைக்கும். மாணவர்களிடம் தேங்கி கிடக்கும் படைப்பாற்றலை வெளிக்கொண்டு வரும் நம் அஞ்சாக் நுண்கலை குழுவின் சாதனைகளோ அளப்பரியது. இந்தியாவின் தலைநகர் டெல்லியில் நடைபெறும் குடியரசு தின விழா அணிவகுப்பில் ஆண்டுதோறும் தமிழகம் சார்பில் செல்லும் குழுவில் நம் அஞ்சாக் கல்லூரியின் நுண்கலை குழு மாணவர்களும் பங்கேற்று நம் கல்லூரியின் பெருமையை பார்ப்புகள பறைசாற்றியுள்ளனர். பாரத பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் குடியரசுத் தலைவர் ஆகியோரின் பாராட்டுதலை பெற்று அவர்களுடன் புகைப்படமும் எடுத்துள்ள காட்சியைத்தான் நாம் இப்போது காண்கிறோம். தமிழகத்தின் தொன்மை கலையாம் நாட்டுப்புற கலைகளான கரகம், காவடி ஆகிய ஆடி அணிவகுப்புகளின் அணிவகுப்பு ஊர்திகளில் நம் கல்லூரி மாணவர்களும் பங்கேற்று பெருமையடைந்துள்ளனர். மேலும் சீன அதிபர் தமிழகத்தில் சென்னைக்கு வருகை தந்தபோது விமான நிலையத்தில் அவரை வரவேற்கும் கலை நிகழ்ச்சிகளிலும் நம் முன்கலை குழு மாணவர்கள் பங்கேற்று அதற்கான சான்றிதழ்களையும் பெற்றுள்ளனர். நம் கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான யானர் விழா ஃப்ரெஷர்ஸ் டே, இதில் நம் கல்லூரி மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெறும். இதில் பரதம், ஆர்கெஸ்ட்ரா, நம் கல்லூரி மாணவர்களே இசையமைத்து பாடல் பாடக்கூடியவர்கள், மௌன நடிப்பு, பெண்களுக்கான ஃபியூஷன் டான்ஸ், சிலம்பாட்டம், ஆங்கிலம் மற்றும் தமிழ் நாடகம் போன்ற பல்வேறு கலை நிகழ்ச்சிகளின் மூலம் மாணவர்கள் தம் கலைத்திறனை வெளிப்படுத்துவர். மேலும் மதுரை காமராசர் பல்கலைக்கழகம் நிகழ்த்தும் கல்லூரிகளுக்கு இடையேயான இளைஞர் நல விழாவில் 10க்கும் மேற்பட்ட முறையில் முதல் பரிசை வென்ற பெருமைக்குரியது நம் அஞ்சாக் நுண்கலை குழு. குறிப்பாக தொடர்ந்து 5 முறை முதல் பரிசு பெற்ற பெருமையையும் உடையது. 2021 ஆண்டு சிவகாசி ரோட்டரி சங்கம் சார்பில் நடைபெற்ற பாடும் பறவை நிகழ்ச்சியிலும் நம் கல்லூரி மாணவர்கள் பங்கேற்று பரிசினை வென்றுள்ளனர். முதலாம் ஆண்டு மாணவர்களான நீங்களும் உங்களின் திறமைகளை வெளிப்படுத்த அஞ்சாக் நுண்கலை குழுவில் பரதம், மயிலாட்டம், கரகம், ஒயிலாட்டம், மேற்கத்திய நடனம், வில்லுப்பாட்டு, நாடகம், மௌன மொழி நடிப்பு, நகைச்சுவை, ஓரங்க நாடகம், பல குரல் நடிப்பு, பாடல் பாடல், இசைக்கருவிகளை வாசித்தல் போன்ற பல்வேறு கலை நிகழ்வுகள் உள்ளன. தமிழ் மற்றும் ஆங்கில மொழியில் கவிதை, கட்டுரை, சிறுகதை எழுதுதல், வினாடி வினா போன்ற இலக்கிய போட்டிகளிலும் பங்கேற்கலாம். நிகழ்ச்சி தொகுப்பாளராகவும் பங்கேற்கலாம். ஒவ்வொரு கலை நிகழ்விற்கும் ஒவ்வொரு பொறுப்பாசிரியர்கள் உள்ளனர். அவர்களை சந்தித்து நீங்கள் உங்களின் பெயர்களை பதிவு செய்து உங்களிடம் தேங்கியுள்ள திறமைகளை வெளிக்கொண்டு வாருங்கள். வாழ்த்துக்கள். அஞ்சாக் நுண்கலை குழுவின் ஒருங்கிணைப்பாளராக கணினி அறிவியல் துறையின் உதவி பேராசிரியர் முனைவர் வி ஜெயக்குமார் அவர்கள் செயலாற்றி வருகின்றார். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் டாக்டர் ஜே பால் ஜீவசிங். நான் நம்முடைய கல்லூரியில் உடற்கல்வி இயக்குநராக பணியாற்றுகிறேன், மற்றும் மிஸ்ஸஸ் கே கவிதா அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆஃப் பிசிக்கல் எஜுகேஷன் ஸ்போர்ட்ஸ் ஆக நம்முடைய கல்லூரியிலே பணியாற்றுகிறார்கள். நம்முடைய கல்லூரியில் படிக்கும் மாணவர்களை ஊக்குவிப்பதற்காக உடற்கல்வி வகுப்புகள் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இந்த உடற்கல்வி வகுப்புகள் மூலமாக உடலை ஆரோக்கியமாக வைப்பது, உடல் சார்ந்த திறன்களை வெளிக்கொணர்வது, உள்ளத்தின் ஆற்றலை மேம்படுத்துவது, ஆளுமை திறன்களை மேம்படுத்துவது போன்ற முக்கியமான நோக்கமாக இந்த உடற்பயிற்சி வகுப்புகளை நாங்கள் நடத்துகிறோம். வாரத்துக்கு ஒரு நாள் 1 மணி நேரம் முதலாம் ஆண்டு படிக்கிற மாணவ மாணவிகளுக்கு தனியாக உடற்கல்வி வகுப்புகள் நடைபெறுகின்றன. உடல் ஆரோக்கியம் சார்ந்த பயிற்சிகள் மற்றும் யோகாசனங்கள் போன்றவைகள் பயிற்சிகளாக அளிக்கப்படுகின்றன. மாணவர்கள் இந்த உடற்கல்வி வகுப்பில் ஒரு விளையாட்டை கட்டாயமாக எடுத்து விளையாட வேண்டும். அந்த முதலாம் ஆண்டு படிக்கின்ற இறுதியில் இந்த விளையா உடற்கல்வி சார்பாக செய்முறை தேர்வுகள்
நடைபெறும். விளையாட்டில் ஆர்வமுடைய மாணவ மாணவிகளுக்கு ஒவ்வொரு நாளும் காலை மற்றும் மாலை நேரங்களில் பயிற்சிகள் அளிக்கப்படும். டிஃப்ரெண்டியபிள் ஸ்டூடெண்ட்ஸ்களுக்கும் தனியாக பயிற்சிகள் வழங்கப்பட்டு அவர்கள் டிஸ்ட்ரிக்ட் அளவிலான, ஸ்டேட் அளவிலான மற்றும் நேஷனல் லெவல் அவர்கள் விளையாட்டுகளில் பங்கு பெறுவதற்கு அவர்களை ஊக்குவித்து வருகின்றோம். மற்றும் விளையாட்டில் சிறந்து விளங்குகின்ற மாணவ மாணவிகள் நம்முடைய கல்வி சார்பாக விளையாட்டில் கலந்து கொண்டு மதுரை காமராஜர் பல்கலைக்கழக அளவிலான போட்டிகளிலும், மாநில அளவிலான போட்டிகளிலும் மற்றும் நேஷனல் லெவல் போட்டிகளிலும் கலந்து கொள்வதற்கு வாய்ப்புகள் அளிக்கப்பட்டு வருகின்றன. விளையாட்டில் ஆர்வமுடைய மாணவ மாணவிகள் பார்ட் 5 அந்த ஆக்டிவிட்டி மூலமாக ஹெல்த் அண்ட் ஃபிட்னஸ் கிளப் அந்த கிளப்பிலும் கலந்து கொண்டு உங்களுடைய விளையாட்டு திறன்மையை வெளிப்படுத்திக் கொள்ளலாம். மற்றும் உடற்கல்வி துறை சார்பாக யோகாவில் ஆர்வமுடைய மாணவர்களுக்கு சர்டிபிகேட் கோர்ஸ் இன் யோகா ஃபார் யூத் எம்பவர்மெண்ட் என்ற பயிற்சியும் அளிக்கப்பட்டு வருகிறது. பல்கலைக்கழக மற்றும் மாநில அளவிலான, தேசிய அளவிலான பங்கு பெறும் வீரர்களுக்கு கல்லூரி சார்பாக அவர்களை ஊக்குவிக்கும் விதமாக பரிசுகள் அளிக்கப்பட்டு வருகின்றன. நம்முடைய கல்லூரியில் மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தினால் அங்கீகரிக்கப்பட்ட எல்லா விதமான விளையாட்டுகளும் நடத்தப்பட்டு வருகிறது. குறிப்பாக இண்டோர் ஸ்டேடியம், நீங்கள் அந்த இண்டோர் ஸ்டேடியத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். இண்டோர் ஸ்டேடியத்தில் பேட்மிண்டன் கோர்ட்ஸ் இருக்கிறது, பேஸ்கெட் பால் கோர்ட் இருக்கிறது மற்றும் ஜிம் எக்யூப்மெண்ட்ஸ், அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். மாணவ மாணவிகளுக்கு தனியாக அவர்கள் அந்த டைமை அவர்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். நன்றி.